Good evening to one and all present for today's webinar series. And this is a 100 hours intensive program for the benefit of the judicial aspirants. We have this program and we are having the civil judge mains and the district judge prelims examination. So we started this program of 100 hours intensive program, and this is the fourth day of the 100 hours program. And I welcome all the participants. And on behalf of all the participants and the Legally Allied team, I extend a wholehearted welcome to Shankar Murli sir. And he's on a hat trick. This is the third day. Now the IPL is going in the season of cricket. So hat trick is something when you do for three times. And having a webinar to a person of his caliber and his busy schedule of his professional and personal life, he has been taking this session through for the third day now, and he is going to do it every week. He will be having a hat trick. And today the topic of choice, and it is of importance to the exam goers and also the practitioners, is suit for specific performance, including the alternative relief of refund of advance amount, partition, and rescission of the decree granting specific performance. Such huge topic, sir, is going to deliberate today. I wish all the participants a happy listening, because this is weekend. You are all switching off your videos so you can relaxly attend the session. The session will go through for 1.5 hours to 3 hours. And after this, you can post the questions on the chat box. After sir's session is over, you can post your questions on the chat box. Sir, it is a delight hosting you. Every day hosting you is a very much a great delight. On behalf of all of you, I welcome you. The platform is yours. Thank you, sir. I welcome you. Thank you, madam. Good evening to all. Netiki, unregistered and insufficiently stamped partition D, even though it cannot be marked under section 35 of the Stamp Act and section 49 of the Registration Act, still it can be received in evidence for the purpose of applying the rule of estoppel. The render ruling sonna, you just take down 1976 3 SCC page 119. 1976, Volume 3, SEC, Supreme Court case. 2007, 4 MLJ, page 485. 2007, 4 MLJ, page 485. Now coming to the topic of this day. Suit for specific performance, alternative relief of refund of the advance amount, partition, possession, rescission of the degree granting, rescission of the degree granting a specific performance. In the suit for specific performance, this is based on the maxim, ibi jus ibi remedium. Remedy for every right infringed. Remedy for every right infringed. It is a remedy which aims at the exact fulfillment of an obligation. Fulfillment of an obligation. 2007, 7 SEC, page 125. In other words, suit for specific performance, Tamil Allah Solodanda, Yetra the Artraga, Niyasaino Tukundayo, other Nisayavendum. So this is also a branch of estoppel. Branch of estoppel. Now you are all well aware, Article 300A, no man shall be deprived of his property save by authority of law. Whether the suit for specific performance is violating Article 300A, is it not violating Article 300A? No,
because this is based on the contract entered into between the parties. So it does not violate Article 300A of Constitution of India, 1992, to Civil Law Judgment, page 105. இப்போ சேல் அக்ரிமெண்ட்னா என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி லெட் அஸ் see what is sale. Sale is defined under section 54 of the Transfer of Property Act. 54th Act says sale deed must be reduced in writing and it requires registration when the sale price exceeds 100. Consideration எப்படி இருக்கலாம்? It may be past, present or future. அதுலயே 54லயே பின்னாடியே என்ன சொல்றாங்கன்னா, an agreement of sale, a contract for sale by itself does not create any right over the property. இது ரொம்ப முக்கியம். நான் பின்னாடி இதை வந்து இன்வோக் பண்ண போறேன். Agreement of sale by itself does not create any right or charge. Word use பண்றது right of charge over the property agreed to be conveyed. This is section 54 of TP Act. இப்ப specific performance suit போடணும் அப்படின்னு சொன்னா, ஒரு specific performance suit எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே நான் உங்களுக்கு pleading இது framing of issues சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு வழக்கும் தாக்கல் பண்றதுக்கு என்னென்ன லீகல் அவர்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் 6 ரூல் 3 சிபிஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. என்ன ஷெட்யூல் அப்பண்டிக்ஸ் ஏல என்ன சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த அப்பண்டிக்ஸ் ஏல ஃபார்ம் 47 எடுத்து பார்த்தோம்னா, சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் இல்ல, வாட் ஆர் ஆல் தி லீகல் அவர்மெண்ட்ஸ் டு பி பிளீடட் அப்படின்னு இருக்கும். அதுலதான் ஃபார்ம் 47 இன் அப்பண்டிக்ஸ் ஏ ஆஃப் சிபிஎஸ் எடுத்து பார்த்தா, த பிளைன்டிஃப் இஸ் ஹஸ் பீன் are always ready and willing to perform his part of contract அப்படிங்கற இது இருக்கும். So இந்த இந்த pleadings, இந்த averment வந்து it is must. In the absence of this averment, no degree for specific performance can be granted. So please keep it in mind, the plaintiff in a suit for specific performance must be in consonance with form 47 in appendix A of CPC. All right. இப்ப ஸ்வாதீனம் கொடுத்திருந்தாங்க அப்படின்னு அக்ரிமெண்ட்லயே possession is handed over அப்படின்னு சொல்லியிருந்தா, அந்த மாதிரி சூட்டுக்கு பிளைண்ட்ல என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இட் மஸ்ட் பி as per form 48 in appendix C. அக்ரிமெண்ட்ல சுவாதீனம் ஒப்படைக்கப்பட்டதாக சொல்லி இருந்தால், possession is delivered on the date of execution of the sale agreement சொல்லி இருந்தால், that sale agreement requires compulsory registration under section 17A of the Registration Act after 24/9/2001. அப்பதான் யூ கேன் கிளைம் பார்ட் பர்ஃபார்மன்ஸ். பார்ட் பர்ஃபார்மன்ஸ் என்ன? வி என்டர்ட் இன் அன் அக்ரிமெண்ட், இன் பர்சன்ஸ் ஆஃப் தி அக்ரிமெண்ட் ஐ ஆம் பிளேஸ் ஐ தி பிளைண்டிஃப் வாஸ் இன்டக்டட் டு பொசஷன் ஆஃப் தி ப்ராப்பர்ட்டி, மை பொசஷன்ஸ் ஆல் நாட் பி டிஸ்டர்ப்டு, யூ கேன் ஆஸ்க் ஃபார் அன் இன்ஜங்ஷன். அப்ப அந்த மாதிரி இருந்தா, தட் சேல் அக்ரிமெண்ட் ரிக்வயர்ஸ் கம்பல்சரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஸ் பர் செக்ஷன் 17(1) சப் கிளாஸ் ஏ ஆஃப் தி Registration Act. Now, after 1/12/2012, amendment was made by our Tamil Nadu government, whereby section 17, subclass 1, subclass G was inserted. All sale agreement entered into after 1/12/2012 requires compulsory registration. So 1/12/2012 க்கு அப்புறம் எல்லா சேல் அக்ரிமெண்ட்டும் கட்டாயமா பதிவு செய்யப்பட வேண்டும். ஆல் ரைட். இப்ப ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ்ல பிளைண்ட் எப்படி இருக்கணும்னு பார்த்துட்டோம், என்ன ஃபார்ம்ல இருக்கணும்னு பார்த்துட்டோம்,
இது வந்து whether it requires registration or not அதையும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது கோட் பீஸ் ஒட்டணும் இல்ல, அது எவ்வளவு ஒட்டணும். இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள், ராமன் என்டர் இன்டு சேல் அக்ரிமெண்ட் வித் பரதன் ஃபார் ருபீஸ் 10 lakhs. ஹி ஹஸ் பெய்டு 9 lakhs ஆஸ் அட்வான்ஸ். இப்போ கோட் பீஸ் எவ்வளவு ஒட்டணும், பேலன்ஸ் அமௌண்ட் 1 lakh ஒட்டணுமா அப்படின்னு கேட்டா நோ. என்டையர் சேல் கன்சிடரேஷன் எவ்வளவு, 10 lakhs, 10 lakhக்கும் எவ்வளவு ஒட்டணும், 3% ஸ்டாம்ப் ஒட்டணும். இது செக்ஷன் 42 ஆஃப் தி தமிழ்நாடு கோட் பீஸ் அண்ட் சூட் வேல்யூவேஷன். சம்டைம்ஸ் என்டையர் சேல் ப்ரைஸே நம்ம கொடுத்துருப்போம், 10 lakhமே கொடுத்துருப்போம், அதுல 1 மாசம் கழிச்சு நான் கிரேம் பண்ணி தரேன் சொல்லியிருப்பான். இருந்தாலும் 10 lakhத்தை நீங்க ஸ்டாம்ப் ஒட்டணும், 3%. ஸோ தி கோர்ட் பீஸ் இன் எ சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் ஈஸ் ஆன் தி என்டையர் சேல் கன்சிடரேஷன் அண்ட் நாட் ஆன் தி பேலன்ஸ் சேல் கன்சிடரேஷன். திஸ் இஸ் செக்ஷன் 42 ஆஃப் தி தமிழ்நாடு கோர்ட் பீஸ் அண்ட் சூட் வேல்யூவேஷன் ஆக்ட். ஆல் ரைட், அடுத்தது சார், இந்த சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் போறதுக்கு எவ்வளவு சார் லிமிட்டேஷன், டைம் லிமிட்டேஷன் அப்படின்னு கேட்டா அதுக்கு வி கேன் இன்வோக் செக்ஷன் 54 ஆஃப் தி லிமிட்டேஷன் ஆக்ட். செக்ஷன் 54 லிமிட்டேஷன் ஆக்ட் எடுத்து பார்த்து, இட் கண்டெய்ன்ஸ் 2 parts. தெர் ஆர் 2 limbs. ஒரு லிம்ப் என்ன சொல்லுது, இன் எ சேல் அக்ரிமெண்ட் when a time is fixed for the performance of the contract and the time eppa mudiyudo adil irund 3 varsham. ipa na vandu 1/1/2000 la or sale agreement porren, adha vandu 3 maasathila inda meedi kreya panna kuduthu kreyatha poorthi pannikiren sonna appdin sonna inda 31 inda 3 maasam mudiyala march 2000 ipa eppa mudiyudo adil irund enak 3 varsham. So the time runs from the expiry of the time stipulated for the performance of the contract. That is part 1, first limb. Second limb, sila agreement la no time limit is fixed. Samayathila time limit vandha enna pannirupanga, fix pannama irupanga. Appa enna limitation, appa enna pannanum, plaintiff idhu mari namma rendu pera agreement potu vittom, adha time e fix pannala, na innikku ready a irukken, மீதி பணத்தை கூட ரெடியா கொடுக்க ரெடியா இருக்கிறேன், நீங்க வாங்கிட்டு எனக்கு கிரேம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த நோட்டீஸ வாங்கிட்டு பிரதிவாதி உனக்கு கிரேம் செஞ்சு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் சரி, பதில் சொல்லாம இருந்தாலும் சரி, அவன் என்னைக்கு அக்னாலஜ்மெண்ட் வாங்குறானோ ஆர் இல்லாட்டி பதில் கொடுக்கறானோ அந்த தேதியில இருந்து 3 வருஷம். ஸோ அக்ரிமெண்ட் போட்ட தேதியில இருந்து நீங்க 10 வருஷம் அக்ரிமெண்ட் டைமே இல்லாம இருந்து 10 வருஷம் கழிச்சு கூட நீங்க நோட்டீஸ் கொடுத்து அவங்க ரெஃப்யூஸ் பண்ணா, ஸ்டில் யூ கேன் ஃபைல் எ சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் when you have noticed that the performance is refused. சுப்ரீம் கோர்ட்ல 40 அக்ரிமெண்ட் போட்டு 40 வருஷம் கழிச்சு நோட்டீஸ் கொடுக்கறான், அதுக்கப்புறம் சூட் ஃபார் ஸ்பெசிபிக் ஃபைல்டு தட் சூட் வாஸ் டிகிரீட். ஸோ 3 இயர்ஸ் நார்மலி என்ன, எப்போ இந்த 3 இயர்ஸ் ஆரம்பம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பார்ட்ல அந்த ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளார நீங்க இந்த பர்ஃபார்மன்ஸ் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதனுடைய எக்ஸ்பைரி டேட்ல இருந்து 3 வருஷம். When no time limit is fixed, when the plaintiff has noticed that his performance is refused by his adversary from 3 years from that date. Right. இப்போ நம்ம சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் போட போறோம். சப்போஸ் ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு நம்ம அக்ரிமெண்ட் போட்டு சேல் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், அது 5 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டோம், மீது 5 லட்சம் ரூபாய் நம்ம கொடுக்கணும், நோட்டீஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. கிளைண்ட்டை ப்ரெசென்ட் பண்ணும் பொழுதே இஸ் இட் எ கண்டிஷன் ப்ரெசிடென்ட் ஆர் இஸ் இட் மேண்டேட்டரி ஆன் தி பார்ட் ஆஃப் தி பிளைண்டிஃப் டு டெபாசிட் த பேலன்ஸ் சேல் ப்ரைஸ் இன் டு கோர்ட் ஆன் தி டேட் ஆஃப் ஃபைலிங் ஆஃப் தி பிளைண்ட். கிளைண்ட்டு கொடுக்கும் பொழுதே மீதி கிரைய பணத்தை கோர்ட்ல டெபாசிட் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். இதுக்கு செக்ஷன் 16 of the specific relief act enna solranga, the plaintiff need not deposit the balance sale price into court unless otherwise court directs him to deposit the amount. Court vandi nee panam kattanum sonna udane kattanum illati thevailla. So the plaintiff need not jingle his pocket, engada kaasu irukku eppa na kattren jingle panna vena, just he can plead and aver and he can prove that he is having sufficient financial resources to pay the balance sale price. So we have seen limitation, court fees and the pleadings in a suit for specific performance. All right, ipa in the suit for specific performance la
அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு டிகிரி கொடுக்குறாங்க சூப்பர் ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ், அந்த டிகிரி எப்படி இருக்கணும்? ஸோ எ டிகிரி இன் எ சூப்பர் ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் மஸ்ட் பி அண்ட் ஸ்ட்ரிக்ட்லி இன் அக்கார்டன்ஸ் வித் ஆர்டர் 20 ரூல் 12A. ஆர்டர் 20 ரூல் 12A. ஆர்டர் 20 ரூல் 12A ஆஃப் சிபிசி படி ஒரு ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற டிகிரியில கோர்ட் என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா, த பிளைண்டிஃப் இஸ் டைரக்டட் டு டெபாசிட் தி பேலன்ஸ் சேல் பிரைஸ் இன்டு கோர்ட் வித்இன் எ பீரியட் ஆஃப் 2 months. நார்மலி 2 months ஆர் 3 months, அது வந்து கோர்ட்டோட டிஸ்கிரிஷன். ஆன் சச் டெபாசிட் த டிஃபெண்டன்ட் இஸ் டைரக்டட் டு எக்ஸிக்யூட் எ ரெஜிஸ்டர்ட் சேல் டீட் இன் ஃபேவர் ஆஃப் தி பிளைண்டிஃப். அது அடுத்தது மூணாவது, on the failure of the plaintiff, on the failure of the defendant to execute sale deed will be executed through the process of court. Court எழுதி கொடுத்துரும். மூணு கண்டிஷன் சொல்லணும். ஒன்னு, பிளைண்டிஃபுக்கு டைரக்ஷன், குறிப்பிட்ட காலத்துக்குள்ள மீதி பணத்தை கட்டு. பிளீஸ் அண்டர்லைன் திஸ், ஸ்பெசிபிக் டைம் மஸ்ட் பி கிவன். அந்த பணத்தை கட்டிவிட்டால் defendant is directed to execute sale deed in favor of the plaintiff after receiving the balance sale price. Panatha court liye irukku, defendant edukkala, defendant has not come forward to execute sale deed, enna pannalam court? Court e vandu on behalf of the defendant a sale deed will be executed in favor of the plaintiff in respect of the sold property and it will be registered. So a degree in a suit for specific performance must contain the time within which the plaintiff has to deposit the balance sale price and a direction to the defendant to execute a sale deed after the deposit is made, and on the failure of the defendant the court will execute sale deed. Right, idu da first basic rudimentary principle in a suit for specific performance. Ipa suit for specific performance protects A file a suit for specific performance against B. What action? C enna solraare, inda thaava chottukku naan dhaan owner, enna B vandu thaan dhaan owner appdin solli enter into sale agreement with A. So since I am the owner of the property, I am having title over the property, I must be implicated as a பார்ட்டி, ஐ எம் எ நெசசரி பார்ட்டி அப்படின்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் போட்டாருன்னு வச்சுக்குவோம். இப்போ கோர்ட் என்ன பண்ணும்? பேசிக்கலி திஸ் இஸ் சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ். இப்போ ஒரு தேர்ட் பார்ட்டி ஸ்டேஞ்சர் ஆர் பெர்சன் கிளைமிங் டைட்டில் ஒரு இம்ப்ளீடிங் அப்ளிகேஷன் போறாரு, நான் நெசசரி பார்ட்டி, என்ன இல்லாமல் எந்த டிகிரியும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி, அப்போ கோர்ட் என்ன பண்ணணும்னா, கண்ணை மூடிக்கொண்டு அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணணும். ஏன்னா இஃப் தட் பெட்டிஷன் இஸ் அலவுட், த சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் will be converted into a declaration suit. அது வந்து நார்மலா கோர்ட் வந்து ஏத்துக்காது. ஏன்னா person claiming title or better title or stranger, they can ignore the degree which was passed in his absence. In his absence. இதுக்கு இது வந்து கேஸ் வந்து சாருமதி மேடம் உங்களுக்கு சாட்ல போட்டிருக்கேன், நீங்க போஸ்ட் பண்ணலாம். Stranger or person claiming title are not necessary parties in a suit for specific performance. Kasturi versus I.M. Perumal, 2005, 6 SEC, page 733. Yes. Ruling, ruling சொல்லுங்க. Citation, 2005, 6 SEC,
page 733 2005 6 SEC page 733 right. இப்போ another important இப்போ இது வந்து burning topic. இப்போ 112 2012 க்கு அப்புறம் all sale agreement Section 49 of the Indian Registration. Provided in a super specific performance, unregistered sale agreement can be received. So, section 49 of the registration act has not been amended. அதனால 12/12/2012 அப்புறம் ஒரு கிரய அக்ரிமெண்ட் ரெஜிஸ்டர் ஆகாம இருந்தாலும் even though it registration is compulsory, it can be received on evidence a degree for specific performance can be granted. இதுக்கு ரூலிங் திருஞான சம்பந்தம் வெர்சஸ் கண்ணன் 2018 file law weekly page 33 திருஞான சம்பந்தம் வெர்சஸ் கண்ணன் சார்மதி மேடம் இட் இஸ் இன் த சாட் பாக்ஸ் வாட்ஸ்அப் இட்ஸ் இன் வாட்ஸ்அப் அண்ட் அனதர் ரூலிங் பி சிலுவை versus இருதய மேரி பி சிலுவை versus இருதய மேரி 2019 2 மெட்ராஸ் வீக்லி நோட்ஸ் 2019 2 மெட்ராஸ் வீக்லி நோட்ஸ் பிராக்கெட்ல சிவில் பேஜ் 163 சரி இப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க அன்ரெஜிஸ்டர்ட் சேல் அக்ரிமெண்ட் இருந்தாலும் கம்பல்சரியா ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி இருந்தாலும் அதை வந்து எவிடன்ஸுக்கு எடுத்துக்கலாம்னு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் சொல்லிட்டாங்க தென் வாட் அபவுட் ஸ்டாம்ப் ஆக்ட் செக்ஷன் 35 செக்ஷன் 35 ஆஃப் தி ஸ்டாம்ப் ஆக்ட்ல ப்ராப்பர் ஸ்டாம்ப் டியூட்டி ஒட்டி இருக்கணும் இல்லாட்டி இட் கேன் நாட் பி ரிசீவ் எவிடன்ஸ் ஃபார் எனி பர்பஸ் அப்ப ஒரு வந்து அக்ரிமெண்ட் 1 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு போட்டிருந்து பண்ண முடியுமா அதுக்கு என்ன இன்னைக்கு எவ்வளவு ஸ்டாம்ப் டூட்டி எவ்வளவு அட்வான்ஸ் கொடுத்துருக்கு அதுக்கு என்ன ஸ்டாம்ப் டூட்டின்னு பார்த்து அந்த ஸ்டாம்ப் டூட்டி ஒட்டணும் அப்படி ஒட்டல அப்படின்னு சொன்னா டெபிசிட் ஸ்டாம்ப் டூட்டி பெனல்ட்டியை வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு தான் இட் கேன் பி ரிசீவ்ட் இன் எவிடன்ஸ் இதுக்கு ரூலிங் கே சத்யபாமா அண்ட் அனதர் கே சத்யபாமா அண்ட் அனதர் வெர்சஸ் கே முத்துக்குமார் கே K. Satyabhama and another versus K. Muthukumar 2018 1 TNCJ Tamil Nadu Civil Judgment page 771 சரி இப்ப நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு ஏற்கனவே ஃபர்ஸ்ட் சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ்ல த பிளைண்டிஃப் இஸ் ரெடி அண்ட் வில்லிங் டு பெர்ஃபார்ம் ஹிஸ் பார்ட் ஆஃப் கான்ட்ராக்ட் அப்படின்னு சொன்னேன் வாட் இட் மீன்ஸ் ரெடினா என்ன வில்லிங்ஸ் வில்லிங்னஸ்னா என்ன ரெடி அப்படின்னா என்ன அர்த்தம்னா திஸ் ஃப்ரேஸாலஜி ரிலேட்ஸ் டு தி financial resources of the plaintiff readyங்கிறது இந்த தாவா சொத்தை வாங்குறதுக்கு மீதி கிரய பணத்தை கொடுப்பதற்கு எனக்கு போதுமான பண வசதி உள்ளது அப்படின்னு plaintiff ப்ரூவ் பண்ணணும் அதுதான் his it shows his readiness willingness this phraseology relates to the conduct of the unblemished the word I stress this word unblemished conduct of the plaintiff
in purchasing the suit property. அக்ரிமெண்ட் போட்டேன், அக்ரிமெண்ட் போட்டு மூணு மாசத்துல கொடுக்கறேன்னு சொல்லியிருந்தேன். மூணு மாசத்துக்குள்ளாக அண்ட் வித்இன் த ஸ்டிபுலேட்டட் டைம் ஐ ஹவ் இஷ்யூட் மை லாயர்ஸ் நோட்டீஸ் எக்ஸ்பிரஸிங் மை ரெடினஸ் அண்ட் வில்லிங்னஸ் டு பர்ச்சேஸ் த ப்ராப்பர்ட்டி. நோட்டீஸ் கொடுத்தாச்சு, அதுக்கு அவன் பதில் தரான், உனக்கு கொடுக்க முடியாது ஏதோ ஒன்று சொல்லிடுறான், உடனே கேஸ் ஃபைல் பண்ணணும். நம்ம நோட்டீஸ் கொடுப்போம் ஜனவரி மாதம், அவன் ஜனவரி 1st நோட்டீஸ் கொடுப்போம், அவன் ஜனவரி 10th ரிப்ளை கொடுக்குறான். இதெல்லாம் விட்டு விட்டு 2019 நம்ம நோட்டீஸ் கொடுக்குறோம் ஜனவரியில், ஒரு வருஷம் கழிச்சு 2020 நீங்கள் சூட்டு போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? ஏன் ஒய் ஒய் திஸ் இன்ஆர்டினேட் டிலே ஃபார் 1 year? நம்ம நாமளா என்ன நம்ம நமக்கு தான் 3 வருஷம் டைம் இருக்கு. ஆன் தி வெர்ஜ் ஆஃப் தி லிமிடேஷன் நம்ம தேர் இஸ் நோ ப்ரொஹிபிஷன், யூ கேன் ஃபைல் தி சூட் ஃபார் ஸ்பெசிஃபிக் பர்பன் வித்இன் எ பீரியட் ஆஃப் 3 years பண்ணலாம். ஆனால் இந்த கான்டாக்ட் இந்த வில்லிங்னஸ் இருக்குல்ல, யூ மஸ்ட் எஸ்டாப்ளிஷ். உங்களுக்கு எப்போ ரிப்ளை வந்துருச்சோ அதுக்கு அந்த வந்த 1 month, 10 days இல்லை 1 week இல்லை உடனே கேஸ் ஃபைல் பண்ணிடணும். பண்ணினாதான் இட் வில் ஷோ யுவர் அன்பிளமிஸ்டு கான்டாக்ட். இப்போ இந்த ரெடினஸ் அண்ட் வில்லிங்னஸ் சொல்லிட்டேன் இல்லையா, இந்த ரெடினஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ரெடினஸ் இஸ் நத்திங் பட் ஒரு ஒரு இட் வி வில் கன்ஸ்ட்ரூ இட் ஆஸ் எ வேகன் கண்டெய்னிங் கோல்டு காயின். வச்சுக்கோ ஒரு பெட்டி நிறையா தங்க காயின் இருக்கு, அதுதான் ரெடினஸ். இந்த பெட்டி நிறையா இருக்கிற தங்க காசை ஒரு இடத்துல ஒரு டெஸ்டினேஷன் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்ன வேணும்? ஒரு வண்டி வேணும். அந்த வண்டி தான் காற்று தான் வில்லிங்னஸ். அந்த காற்று தான் வில்லிங்னஸ். ஸோ தி வேகன் கண்டெய்னிங் கோல்டு காயின் கேன் ரீச் தி இட்ஸ் டெஸ்டினேஷன் ஒன்லி த்ரூ தி கார்ட். ஸோ இந்த வாட் இஸ் நெசசரி, அந்த ரெடினஸையும் நீங்கள் ப்ரூவ் பண்ணணும், வில்லிங்னஸையும் ப்ரூவ் பண்ணணும். போத் ஆர் இன்டர்லிங்க் அண்ட் ஹேவிங் நெக்ஸஸ் வித் ஈச் அதர். ப்ரூஃப் ஆஃப் ஒன் இஸ் நாட் சஃபிஷியன்ட் டு கெட் எ டிகிரி ஃபார் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ். எனக்கு பணம் இருக்கு, நான் பணம்லாம் வச்சிருக்கேன், ப்ரூவ் பண்ணுறேன், ஆனால் 2 or 3 years கழிச்சு நான் சூட்டு போட்டேன்னா ஐ கேன் நாட் கெட் தி டிகிரி ஃபார் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ். நான் உடனே நோட்டீஸ் கொடுத்துட்டேன், ப்ராப்பராக இருக்கிறேன், ஆனால் எனக்கு பணம் இல்லை, ஐ எம் அனேபிள் டு ப்ரூவ் மை ஃபினான்சியல் ரிசோர்ஸஸ், கேன் ஐ கெட் எ டிகிரி ஃபார் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ்? நோ. ஸோ தீஸ் டூ, ரெடினஸ் அண்ட் வில்லிங்னஸ், have to be proved to get a degree for specific performance. Idha Justice Ravichandra Babu in the case 2016 4CTC page 470 all right. Ipo na and plaint la by mistake theriyala சொல்ல விட்டுட்டேன், ஐ ஆம் ரெடி அண்ட் வில்லிங் டு பர்ச்சேஸ் தி சூட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்ல விட்டுட்டேன், கேன் ஐ கெட் எ டிகிரி ஃபார் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ், வென் தெர் இஸ் நோ பிளீடிங்ஸ் ரிகார்டிங் ரெடினஸ் அண்ட் வில்லிங்னஸ், நோ ரிலீஃப் கேன் பி கிராண்டட். ஆர் ஞான அருள்மணி வெர்சஸ் எஸ் மகாராஜன் 2019 3CTC பேஜ் இல்லையா 2019 3CTC பேஜ் நான் சொல்றேன், லாஸ்ட்ல சொல்றேன். ஆர் ஞான அருள்மணி வெர்சஸ் எஸ் மகாராஜன் சரி. இப்ப இந்த ஸ்பெசிபிக் ரிலீஃப் ஆக்ட் வந்து 2018 அமெண்ட்மெண்ட் ஆயிடுச்சு. அதில் முக்கியமான அமெண்ட்மெண்ட் செக்ஷன் 16. அதில் முன்னாடி ஓல்டு ஆக்டில் எப்படி இருந்துச்சுன்னா, ஹூ ஃபெயில்ஸ் டு அவர் அண்ட் ப்ரூவ் அப்படிங்கிற வேர்டு இருந்தது. நவ் பை தி ஆக்ட் 18 of 2018, ஹூ ஃபெயில்ஸ் டு ப்ரூவ் அவர், அதாவது அவர் மட்டும் தேவையில்லை, ரெடியா வில்லிங்கா இருக்கிறேன் அப்படிங்கிற அவர்மெண்ட் தேவையில்லை, பட் வாட் இஸ் நெசசரி யூ மஸ்ட் ப்ரூவ்.
அதே மாதிரி எக்ஸ்பிளனேஷன்ல எக்ஸ்பிளனேஷன் டு செக்ஷன் சிக்ஸ்டீன்ல ஓல்ட் ஆக்ட்ல என்ன இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மஸ்ட் அவர் த பிளைன்டிஃப் மஸ்ட் அவர் தட் இஸ் ரெடி அண்ட் வில்லிங் இருந்தது ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க மஸ்ட் அவர் அவரை எடுத்துட்டு he must prove so in the specifically fact la mattum da government theva illa prove panna podunu solranga but form 47 in appendix a clearly says the plaintiff must plead that he is ready and willing to perform his part of contract without pleadings how can I we prove so pleading is necessary and its proof is necessary earlier நீங்க வந்து ரெடி வில்லிங்கா இருந்தா சொன்னா மட்டும் போதும் ப்ரூவ் பண்ணுங்கிற அவசியம் இல்ல இப்ப நம்ம வந்து யூ மஸ்ட் ப்ரூவ் தென் ஹவ் டு ப்ரூவ் தட் சார் ஹவ் டு ப்ரூவ் மை ரெடினஸ் நான் கோர்ட்ல மீதி பணம் கட்ட வேணாம்னு சொல்லிட்டீங்க தென் ஹவ் கேன் ஐ ப்ரூவ் தட் ஐ அம் ஹேவிங் சஃபிஷியன்ட் ஃபண்ட் டு பே தி பேலன்ஸ் செல் பிரைஸ் என்ன பண்ணலாம் எப்படி கொடுக்கலாம் நீங்க இன்கம் டேக்ஸ் அசோசியா இருந்தீங்கன்னா நீங்க உங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் கொடுக்கலாம் உங்களுக்கு எவ்வளவு வரவு செலவு இருக்குன்னு காமிக்கலாம் உங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட் கேஸ் ஃபைல் பண்ணும் பொழுது பேலன்ஸ் சேல் பிரைஸ் இருக்கிறதுக்கு உங்களுக்கு பணம் இருந்ததுன்னா நீங்க அதை காமிக்கலாம் இல்லை அப்படின்னா உங்ககிட்ட பேங்க்ல பணம் இல்லை இன்கம் டேக்ஸ் காமிக்கிறீங்க ஆனா நீங்க சொன்னீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து உடனே பணம் கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள வந்து நீங்க எக்ஸாமின் பண்ணி அவர் அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன் எனக்கு பணம் தேவைன்னா நான் கேட்கிறேன் கொடுக்குறியா பண்ண நான் கொடுக்குற ரெடியா இருக்கிறேன் எனக்கு பணம் இருக்கு அப்படின்னு சொன்னா யூ கேன் மொபிலைஸ் ஃபண்ட்ஸ் அதை நீங்க ப்ரூவ் பண்ணலாம் So you can file your bank statement, income tax return, or you can examine your friends or relatives, those who are all willing to pay the amount as and when you require to pay the same to the defendant. So these are all the mode to prove your readiness, that is your financial resources to pay the balance sale price. Conduct. Conduct is what you have to do agreement. அந்த அக்ரிமெண்ட்ல மீதி பணம் கொடுக்கறதுக்கு நீங்க எத்தனை நாள் ஒத்துக்கிட்டீங்க அந்த மீதி அந்த குறிப்பிட்ட காலக்கடுவுக்குள்ள நீங்க பணம் கொடுக்க ரெடியா இருந்து வக்கீல் மூலமா நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்களா அந்த நோட்டீஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் என்னைக்கு பிரதிவாதி இந்த நோட்டீஸை வாங்கியிருக்கான் அவன் என்னைக்கு ரிப்ளை கொடுத்துருக்கான் ரிப்ளை வாங்க உடனே நீங்க கேஸ் ஃபைல் பண்ணிட்டீங்களா இட் ஷோஸ் ஆல் யுவர் கான்டாக்ட் ஸோ இந்த சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் தி பிளைன்டிஃப் மஸ்ட் பி ரெடி அண்ட் வில்லிங் to perform his part of obligation from the day one, that is from the date of execution of the sale agreement. It is sine qua non on the part of the plaintiff in a suit for specific performance. இப்போ நம்ம ஒரு சூட் போடுறோம் ஒரு அக்ரிமெண்ட் நம்ம போட்டுட்டோம் அக்ரிமெண்ட் போட்டுட்டு நம்ம கேஸ் ஃபைல் பண்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிடுறோம் நம்மளுடைய வெண்டார் சோல்டு த ப்ராப்பர்ட்டி இன் ஃபேவர் ஆஃப் அதர் பர்சன் தேர்ட் பார்ட்டிக்கு வித்துட்டான் நம்ம அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம் அவர் அக்ரிமெண்ட் ஹஸ் நாட் பீன் டெர்மினேட்டட் ஆர் கேன்சல் டூரிங் தி கரன்சி ஆஃப் தி சேல் அக்ரிமெண்ட் தி ப்ராப்பர்ட்டி அக்ரிட் இப் சோல்டு வாஸ் சோல்டு இன் ஃபேவர் ஆஃப் தேர்ட் பார்ட்டி ஐயோ எனக்கு சொத்து கைவிட்டு போயிடுச்சு இன்னொருத்தர் வித்துட்டானே அப்படின்னு நம்ம வந்து முடங்கி உட்காந்துடலாமா நாட் நெசசரி யூ கேன் ஃபைல் யுவர் சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் அகேன்ஸ்ட் யுவர் வெண்டார் அண்ட் தி சப்சிக்வன்ட் பர்ச்சேசர் சப்சிக்வன்ட் பர்ச்சேசர் மேல நீங்க கேஸ் ஃபைல் பண்ணலாம் இப்போ அதுக்கு பேர் வந்து ப்ரீ சூட் பர்ச்சேஸ் நீங்க சூட்டு போறதுக்கு முன்னாடி அவன் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தான்னா அவனை நீங்க இம்ப்ளீட் பண்ணலாம் இப்போ நார்மலா இந்த சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் தி பர்டன் ஆஃப் ப்ரூஃப் இஸ் ஆன் தி பிளைன்டிஃப் டு ஷோ தட் தேர் எக்ஸிஸ்ட் எ வேலிட் சேல் அக்ரிமெண்ட் அண்ட் ஹீ இஸ் ரெடி அண்ட் வில்லிங் டு பெர்ஃபார்ம் ஹிஸ் பார்ட் ஆஃப் அப்ளிகேஷன் ஹீ ஹஸ் ஃபைல்டு தி சூட் இன் டைம் ஹீ இஸ் ஹேவிங் சஃபிஷியன்ட் ஃபினான்சியல் ரிசோர்சஸ் His conduct is unblemished, trustworthy. அப்படினு நீங்க தான் ப்ரூவ் பண்ணணும் பிளைன்டிஃப் பட் ஒன்ஸ் யூ ஹவ் ஃபைல்ட் எ சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் அகைன்ஸ்ட் யுவர் வெண்டார் அண்ட் தி சப்சிக்வென்ட் பர்ச்சேசர் நீங்க பேசாம வாய முடிட்டு உட்கார்ந்துக்கலாம் தி பர்டன் ஆஃப் ப்ரூஃப் இஸ் ஆன் தி சப்சிக்வென்ட் பர்ச்சேசர்
the burden of proof is on the subsequent purchaser. So under section 19 of the specific relief act, இது மாதிரி வாதி வந்து தன்னோட வெண்டார் மேலையும் இந்த கிரயத்தை வாங்கின சப்சிக்வென்ட் பர்ச்சேசர் மேலையும் சூட்டு தாக்கல் பண்ணிட்டா ஃபர்ஸ்ட் எவிடன்ஸ் சொல்றது யாரா இருக்கணும் அப்படின்னு சொன்னா சப்சிக்வென்ட் பர்ச்சேசர். அவன் என்ன சொல்லணும்? நம்பர் ஒன்னு, ஐ ஆம் நாட் அவேர் ஆஃப் தி எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் தி சேல் அக்ரிமெண்ட் பிட்வீன் தி பிளைண்டிஃப் அண்ட் ஃபர்ஸ்ட் டிபெண்டன்ட். ரெண்டாவது, ஐ ஹவ் பெய்ட் தி என்டையர் சேல் பிரைஸ், முழு பணமும் நான் கொடுத்துட்டேன். And I have purchased the property in good faith. மூணுமே அவன் வந்து ப்ரூவ் பண்ணணும். மூணுமே ஒன்ன ப்ரூவ் பண்ணா மட்டும் பத்தாது. இத மூணும் ப்ரூவ் பண்ணனா the suit for specific performance will be dismissed. If it is not proved, ticket for specific performance. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன, எனக்கு நான் கிரயம் வாங்குவதற்கு முன்பு இந்த ஒன்னாம் பிரதிவாதி அவனுடைய வெண்டார் அந்த அக்ரிமெண்ட் ஹோல்டர் பிளைண்டிப் இடையே ஒரு கிரய அக்ரிமெண்ட் இருக்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு அவன் ப்ரூவ் பண்ணணும். ரெண்டாவது, எல்லா பணமும் நான் கொடுத்துட்டேன், இங்க ஏன் இந்த வேர்டு ஸ்ட்ரெஸ் பண்றேன், சேல் டீட்ல பணம் நீங்க ஃபியூச்சர்ல கூட வாங்கிக்கலாம் கூட எழுதிக்கலாம், ஆனா 19 இன்வோக் பண்றதா இருந்தா யூ மஸ்ட் பே தி என்டையர் சேல் கன்சிடரேஷன் ஆன் தி டேட் ஆஃப் எக்ஸிகூஷன் ஆஃப் தி சேல் அக்ரிமெண்ட். நாளைக்கு ஒரு கேள்வி வரும், கன்சிடரேஷன் மேபி ஃபியூச்சர் இன் எ சேல் டிரான்சாக்சன், ஸ்டேட் தி எக்ஸப்ஷன் அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? யூ மஸ்ட் ஸ்டேட் செக்ஷன் 19 ஆன் தி டேட் ஆஃப் எக்ஸிகியூஷன் ஆஃப் தி சேல் டீட் என்டையர் சேல் பிரைஸ் மஸ்ட் பி பெய்டு. ரெண்டு, அடுத்தது, I have purchased the property in good faith. நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் I have purchased the property. It is a duty and the part of the subsequent purchaser to prove. அது என்ன நல்ல எண்ணம்? Good faith. எதுக்கு நான் சொல்லிட்டேன்? Good faith is a term defined under section 52 of the Indian Penal Code, section 2H of the Imitation Act, and section 3 subclass 22 of the General Classes Act. You may have done some act that may be negligent, but that act must be done with due care and diligence. That's all. That's good faith. So, unless the subsequent purchaser prove the ingredients of section 19 of the specific relief act, he cannot pray to dismiss the suit filed for specific performance. So this is very very important. இப்ப நார்மலா இந்த சப்சிக்வென்ட் பர்ச்சேசர் எனச்சு சூட்டு போறதுல அந்த வெண்டார் இருப்பான்ல D1, அண்ட் யூஸ்வலி ஹி ரிமைண்ட் எக்ஸ் பார்ட்டி, அவன் நோட்டீஸ் வாங்கிட்டு கோர்ட்டுக்கே வரமாட்டான். இப்ப இந்த பிளைண்டிப் வந்து ரெடினஸ் அண்ட் வில்லிங்னஸ் இருக்கு அப்படின்னு அவன் சொல்றான், அவனுக்கு இல்ல அப்படின்னு சொல்லி அந்த பிளியை யாரு ரைஸ் பண்ண முடியும்? வெண்டார் தான் ரைஸ் பண்ண முடியும். ஏன்னா அவன் தான் அக்ரிமெண்ட் ஹோல்டரு, அக்ரிமெண்ட்ல மூணு மாசத்துல மீதி கிரய பணம் கொடுக்குறேன்னு சொன்னா அவன் கொடுக்கல, அதனால இன்னொரு ஆளுக்கு நான் வித்துட்டேன் அப்படின்னு அவன் தான் வந்து சொல்லணும். இப்ப அவன் தான் எக்ஸ்பர்ட் ஆயிட்டான், அதனால தட் பிளீ கேன் பி ரைஸ்டு பை தி சப்சிக்வென்ட் பர்ச்சேசர். தட் பிளீ கேன் பி ரைஸ்டு பை தி சப்சிக்வென்ட் பர்ச்சேசர், சுப்ரீம் கோர்ட் செட் எஸ் தி சப்சிக்வென்ட் பர்ச்சேசர் கேன் ரைஸ் the plea of readiness and willingness on the part of the plaintiff. Azhar Sultana versus B. Rajamani. Azhar Sultana versus B. Rajamani. AIR 2009. Supreme Court. Page 2157. AIR 2009. Supreme Court. Page 2157. இப்ப அதாவது
the subsequent purchaser must establish that he is a bona fide purchaser. Purchase the property in good faith without noticing the existence of the sale agreement between the plaintiff and defendant or prove pananum. How can he prove that he is a bona fide purchaser? எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? அதுக்கு என்ன விதமான டிஃபென்ஸ் நம்ம எடுக்கலாம்? He is not a bona fide purchaser. இப்ப கன்ஸ்ட்ரக்டிவ் நோட்டீஸ், கன்ஸ்ட்ரக்டிவ் நோட்டீஸ் The notice of fact அப்படினா என்னன்னா செக்ஷன் 3 டிபி ஆக்ட் டீல்ஸ் வித் நோட்டீஸ் ஆஃப் ஃபேக்ட். கன்ஸ்ட்ரக்டிவ் நோட்டீஸ்னா என்ன? அதை நம்ம எப்படி ப்ரூவ் பண்றது? ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. நம்ம கிரியா அக்ரிமெண்ட் போட்டுட்டோம். கிரியா அக்ரிமெண்ட் போட்டுட்டு அவனுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்றோம் டிபெண்டன்ட்டுக்கு, இது மாதிரி நான் ரெடி வில்லிங், எனக்கு நீ கிரையம் பண்ணி கூட வேற ஆளுக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி. நம்ம கேஸ் போறதுக்கு நம்ம பணம் ஸ்டாம்ப் ஊட்டி இதெல்லாம் பண்ணணும், வக்கீல பார்க்கணும், வக்கீல் கேஸ் ரெடி பண்ணணும், போகணும் வரணும், இதெல்லாம் இருக்கு. இந்த சமயத்துல அவன் வந்து இன்னொரு ஆளுக்கு விற்க போறான்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு உடனே நீங்க என்ன பண்றீங்க? ஒரு பேப்பர்ல ஒரு பப்ளிகேஷன் கொடுக்குறீங்க. இது மாதிரி நான் இந்த இன்னார்ட்ட நான் கிரே அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன், நான் மீதி பணம் கொடுக்க ரெடியா இருக்கேன்னு நோட்டீஸ் கொடுத்துருக்கேன், அவர் மேல நான் கேஸ் போட போறேன், அதனால இந்த சொத்தை யாரும் பொதுமக்கள் வாங்க வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு நீங்க பேப்பர்ல ஒரு நோட்டீஸ் பப்ளிகேஷன் கொடுத்துருக்கீங்க. இந்த பேப்பர் பப்ளிகேஷன் வந்ததுக்கு அப்புறமும் இந்த சப்சிகன் பர்ச்சேசர் இந்த இடத்த வாங்கினான்னா, can he say that he has purchased the property in good faith? அப்ப ஒன்ஸ் பப்ளிகேஷன் வந்து வந்துட்டால என்ன அர்த்தம்? கன்ஸ்ட்ரக்டிவ் நோட்டீஸ். வெதர் ஆர் நாட் அவன் அந்த பேப்பர் பப்ளிகேஷன் வந்தது அவன் பார்த்தாலும் சரி பார்க்காம இருந்தாலும் சரி, யூ கேன் இம்ப்யூட் நாலேஜ் பை அப்ளைங் தி கன்ஸ்ட்ரக்டிவ் நோட்டீஸ். என்ன நான் பேப்பர்ல கொடுத்துட்டேன், உனக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருந்து நீ வேணும்னே நீ வாங்கின. ஸோ வீ கேன் ஷேட்டர் தி கேஸ் ஆஃப் தி சப்சிகன் பர்ச்சேசர். ஒன்னு. அடுத்தது சேல் அக்ரிமெண்ட், ரெஜிஸ்டர்ட் சேல் அக்ரிமெண்ட்னு வச்சுக்காங்க. ஒரு சேல் அக்ரிமெண்ட், ஒரு ரெஜிஸ்டர்ட் சேல் அக்ரிமெண்ட். அப்ப இந்த ஈஸியில வரும். அந்த சேல் அக்ரிமெண்ட், ரெஜிஸ்டர்ட் சேல் அக்ரிமெண்ட் இருந்தும் ஒருத்தர் அந்த இடத்த வாங்கினான்னு வச்சுக்காங்க, சப்சிகன் பர்ச்சேசர் வாங்கிட்டான். அவன் வந்து நான் வந்து நல்ல எண்ணத்துல தான் இந்த சொத்தை வாங்கினேன்னு சொல்ல முடியுமா? நார்மலா ஒரு பர்ச்சேசர் என்ன பண்ண, ஒரு இடத்த வாங்கும் பொழுது ஹி வில் வெரிஃபை தி டைட்டில் டாக்குமெண்ட்ஸ். கிரயம் செஞ்சு கொடுக்கற மாதிரில பத்திரம் இருக்கா, மூலப்பத்திரம் இருக்கா, வில்லங்கத்துல சொத்து ஏதாச்சும் அடமானம் வேற யாருக்காச்சும் இருக்கா, அக்ரிமெண்ட் போட்டிருக்கனால கோர்ட் அட்டாச் பண்றா, இதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு தான் அந்த அக்ரிமெண்ட், அந்த இடத்தையே கிரயம் வாங்குவான். ஏற்கனவே ஒரு சேல் அக்ரிமெண்ட் இருக்கு, ரெஜிஸ்டர்ட் சேல் அக்ரிமெண்ட். அந்த ரெஜிஸ்டர்ட் சேல் அக்ரிமெண்ட்டை நீ கேன்சல் பண்ணுப்பா, கேன்சல் பண்ணாதான் நான் வாங்கியவனு ஆஸ் எ போன ஃபைட் பர்ச்சேசர் சொல்லணுமா வேணாமா? அதை சொல்லாம சேல ரெஜிஸ்டர்ட் சேல் அக்ரிமெண்ட் இருக்கும் பொழுதே, இஃப் தி ப்ராபர்ட்டி இஸ் பர்ச்சேஸ் பை தி சப்சிகன் பர்ச்சேசர், தெர் இஸ் நோ போன ஃபைடி ஆன் ஹிஸ் பார்ட். ஹி ஹஸ் நாட் பர்ச்சேஸ் த ப்ராபர்ட்டி இன் குட் ஃபைத். ரெண்டு. இன்னொன்னு என்ன பண்ணுவான், கிரயம் பண்ணி கொடுத்ததுமே அடுத்த ஸ்டேஜ் என்ன? நான் என் சொத்தை ஒருத்தருக்கு கொடுக்குறேன், பணத்தை வாங்கினா அடுத்த ஸ்டேஜ் என்ன பண்ணும்? அவருக்கு நான் சுவாதீனம் கொடுக்கணும். ஐ மஸ்ட் பிளேஸ் ஹிம், ஐ மஸ்ட் இண்டக்ட் ஹிம் இன் டு தி பொசஷன் ஆஃப் த ப்ராப்பர்ட்டி, இல்லையா? சுவாதீனம் கொடுக்கணும். சில இதில் வந்து என்ன பண்ணுவான், டெனண்ட்டே இருப்பான், சுவாதீனத்தில் இருப்பான், அவன் அக்ரிமெண்ட் போட்டிருப்பான். சில விஷயங்களை அக்ரிமெண்ட் போட்டு சுவாதீனமும் அந்த வெண்டார் கொடுத்துருப்பான். இந்த பர்ச்சேசர் வந்து என்ன பண்ணுறான், கிரயம் வாங்கிடுறான். ஆனா சுவாதீனத்துல கொடுக்கணுமா? பத்திரத்துல இருக்கும், சுவாதீனம் உங்கள் வசம் ஒப்படைத்து விட்டேன். ஆனா ஆக்சுவல் பொசஷன் யார்கிட்ட இருக்கும்? பிசிக்கல் பொசஷன் ஏற்கனவே போட்ட அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்ட இருக்கலாம், இல்லாட்டி டெனன்ட்ட இருக்கலாம். டெனன்ட் ஹூ ஹஸ் என்டர்ட் இன்டு சேல் அக்ரிமெண்ட். அப்ப வித்தவுட் டேக்கிங் பொசஷன் ஆஃப் த ப்ராப்பர்ட்டி, இஃப் எனி சேல் இட் இஸ் எக்ஸிக்யூட்டட் ஸ்டேட்டிங் தட் பொசஷன் இஸ் ஹேண்டட் ஓவர், தென் தி சப்சிக்வென்ட் பர்ச்சேசர் இஸ் நாட் எ போனா ஃபைட் பர்ச்சேசர் ஃபார் வேல்யூ. And his act is not in good faith. So we can shatter the case of the subsequent purchaser by constructive notice, causing paper publication, physical possession, or registration of the dark. இப்ப இந்த ப்ரீசூட் பர்ச்சேசன் இருக்கு. நம்ம சூட்டு போறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல கிரயம் வாங்கினான்னா நம்ம அவனை பார்ட்டியா சேர்த்து நம்ம வந்து பண்றோம். சூட்டு நம்ம போட்டுட்டோம், வெண்டார் மேல நம்ம போட்டுட்டோம். ஆனா ஸ்பெண்டிங் சூட்டு சம் தேர்ட் பார்ட்டி பர்ச்சேஸ் த ப்ராப்பர்ட்டி, நம்ம அவனை இம்ப்ளீட் பண்றோம். அப்ப அவனுக்கு இந்த பெனிஃபிட் ஆஃப் செக்ஷன் 19 கிடைக்குமான்னா கிடைக்காது.
because he is a pendant light purchaser. Pending suit, he has purchased the property. So the doctrine of lispendence under section 52 of the Transfer of Property Act will apply. So the benefit of section 19 cannot be stretched on to the purchaser who has purchased the property during the pendency of the suit filed for specific performance. இதுக்கு ruling குருசாமி நாடார் versus லக்ஷ்மி அம்மாள். குருசாமி நாடார் versus லக்ஷ்மி அம்மாள் AR 2003 கல்கட்டா பேஜ் 263 அடுத்த கேஸ் மெர்சஸ் CN இன்டர்நேஷனல் வெர்சஸ் அசோக் AR 2008 சுப்ரீம் கோர்ட் பேஜ் 2560 AR 2008 சுப்ரீம் கோர்ட் பேஜ் 2560 அந்த நீங்க AR 2003 கல்கட்டா பேஜ் 263 ரைட். அனதர் ஒன் AR 2008 சுப்ரீம் கோர்ட் பேஜ் 2560. On the date of institution of the suit for specific performance, you need not deposit the balance amount into court. Suppose court directs you to deposit the amount, enna pannano, you can deposit the amount. Otherwise, you need not deposit the amount. Adukku ruling AVDEL Tools and Services versus Truft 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 Fasteners Private Limited AIR 2009 Notes of Cases Bombay Division Bench page 1054 AIR 2009 NOC Bombay Division Bench page 1054 இப்ப சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் நம்ம அக்ரிமெண்ட் போட்டோம் சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் போடுறோம் நார்மலா என்ன பண்ணுவாங்க இந்த சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் போடுறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஜெக்ஷன் சூட்டை போடுவோம் பிளைண்டிஃப் இது மாதிரி என்டர் இன்டு சேல் அக்ரிமெண்ட் இவன் வேற ஆளுக்கு விற்க பாக்குறான் இந்த சொத்தை விற்க கூடாது நாட் டு என்கம்பர் ஆர் ஏலினேட் த ப்ராப்பர்ட்டின்னு போடுவான் வெதர் சச் சூட் ஃபார் இன்ஜெக்ஷன் சிம்பிளிசிட்டர் இஸ் மெயின்டைனபிளா It is not maintainable. Even you cannot seek the leave of the court under order 2, rule 2 of rule 3 of CPC. Yeah, suit for specific performance sale agreement ninga potittinga you are entitled to file a suit for specific performance. Efficacious remedy can be granted in your favor by virtue of section 41 H of the specific relief act. ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது அதை விட்டுட்டு நீங்க வெறுமனே இன்ஜெக்ஷன் சுட்டு போடக்கூடாது என்ன அப்படி ஆர்டர் டூ ரூல் டூ பிரச்சனை கொடுக்க கூடாது அப்படியே நீங்க ஆர்டர் டூ ரூல் டூ பிரச்சனை வந்து போடாம இந்த சூட் நம்ம மெயின்டைன் பண்ண முடியாது இதுக்கு லேட்டஸ்ட் ரூலிங் 2020 5 CTC பேஜ் 435
by Justice S.M. Subramaniam, Anthony Moses versus Celine and others. In the readiness and willingness, the ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். Readiness is a term relating to the financial capacity of the plaintiff. Willingness is a term relating to the conduct of the plaintiff. இதுக்கு distinction அழகா நீங்க எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னா 1996 4ACC page 526. 1996 4ACC page 526. ஒரு சூப்பர் ஸ்பெசிஃபிக் சேல் அக்ரிமெண்ட்ல என்ன இருக்குன்னா 5 லட்சம் ரூபாய் கிரைய அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் தொகையாக 475,000 கொடுக்கப்பட்டிருக்கிறது. 25,000 ரூபாயை 4 தேதியிலிருந்து 1 வருட காலத்திற்குள் கொடுத்து கிரையத்தை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டியதுன்னு இருக்கும். பிரைமா பேசி ஆன் தி ஃபேஸ் ஆஃப் த ரெக்கார்ட் நீங்க பாத்தீங்கனாலே இது ஒரு சேல் டிரான்சாக்ஷனா லோன் டிரான்சாக்ஷனா நமக்கு தெரிஞ்சு போயிடும் இல்லையா. நார்மலா இந்த வட்டிக்கு பணம் கொடுக்கறவன் இந்த பைனான்ஸ்காரன் நான் என்ன பண்ணுவான், அக்ரிமெண்ட் போடும் பொழுது கிரைய தொகையில 90% கொடுத்ததா போட்டு மீதி தொகைக்கு 1 வருஷம் உண்மையிலேயே ஒரு போனபேடு பர்ச்சேசரா என்ன பண்ணுவான், ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் டோட்டல் சேல் பேஸ்ல 10% கொடுப்பான், மீதி 3 மாசத்துல கொடுக்குறேன்னு சொல்லி போட்டிருப்பான். சோ அது மாதிரி இல்லாம 75% 80% 90% வந்து ஒரு அட்வான்ஸா கொடுத்து மீதி கிரைய ஒரு ஸ்கேண்டி அமௌண்ட்டுக்கு வந்து 1 வருஷம் 2 வருஷம் டைம் கேட்டு எழுதியிருந்தா அந்த அக்ரிமெண்ட் ஆன் தி ஃபேஸ் ஆஃப் த ரெக்கார்ட் இஸ் ஒன்லி அ லோன் டிரான்சாக்ஷன், இட் கேனாட் பி அ சேல் டிரான்சாக்ஷன். இதுக்கு ரூலிங் 2012 4CTC page 100. இப்ப ஒரு சேல் அக்ரிமெண்ட் இருக்கு, அந்த சேல் அக்ரிமெண்ட்ல சுவாதீனம் ஒப்படைக்கப்பட்டதா சொல்லியாச்சு, சுவாதீனம் கொடுத்ததா சொல்லியாச்சு. ஆனா அந்த சேல் அக்ரிமெண்ட் வந்து அன்ரெஜிஸ்டர்ட். அவன் என்ன பண்றான், சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் போட்டுட்டு இன்னொரு பெரியர் கேட்கிறான், பெர்மனன்ட் இன்ஜங்ஷன் ரெஸ்ட்ரைனிங் தி டிபெண்டன்ட் ஃப்ரம் இன்டர்ஃபியரிங் வித் ஹிஸ் பொசஷன் அண்ட் என்ஜாய்மெண்ட் ஆஃப் தி சூட். இப்ப இவனுக்கு இந்த ரெண்டு ரிலீஃப் கொடுக்கலாமா கொடுக்க கூடாங்கிறது பாயிண்ட். இப்ப சேல் அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அன்ரெஜிஸ்டரா இருந்தாலும் செக்ஷன் 49 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் அமெண்ட்மெண்ட் ஆகாதனால இட் கேன் பி ரிசீவ் எவிடன்ஸ் சொல்லிட்டேன். ஸோ ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் அவனுக்கு டிகிரி கொடுத்துடலாம். ஆனா சுவாதீனத்தில் இருக்கிறான் அவன் இன்ஜெக்ஷன் கேட்கறான், அது கொடுக்க முடியுமா, 49ல அமெண்ட்மெண்ட் ஆயிடுச்சு, பார்ட் பெர்ஃபார்மன்ஸ் கேட்க முடியாது, இந்த வேர்டு எடுத்துட்டாங்க. 53A ஆஃப் டிபி ஆக்ட்லையும் எடுத்தாச்சு, செக்ஷன் 17(1A)லையும் ஸ்பெசிஃபிக் கொடுக்குறதா இருந்தா தட் சேல் அக்ரிமெண்ட் ரிக்வயர்ஸ் கம்பல்சரி ரெஜிஸ்ட்ரேஷன். அப்ப ஹி இஸ் நாட் என்டைட்டில் டு கெட் எ டிகிரி ஃபார் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன். அந்த பார்ட் பெர்ஃபார்மன்ஸ் லீவ் ஹி இஸ் நாட் என்டைட்டில், ஹி இஸ் என்டைட்டில் தோ ஹி இஸ் என்டைட்டில் டு கெட் எ டிகிரி ஃபார் ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ். இது டிவிஷன் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட் பை ஆனரபிள் ஜஸ்டிசஸ் ஜஸ்டிஸ் பானுமதி எஸ் கி தன்வாஸ் அண்ட் விமலா ஜஸ்டிஸ் விமலா. திஸ் இஸ் ரிப்போர்ட்டட் இன் 2012 3CTC page 205. 2012 3CTC page 205. Normally, grant a degree for specific performance is the rule. Refusal is the exception. Division Benjamin Potukanga Charmadi Madam 2012 3CTC 205 bracket la division bench db. So granting a degree for specific performance is the rule, refusal is the exception. All right, ipa adutha romba mukkiyamaana oru topic ellathukkum confusion irukku sir, whether time is the essence of the contract in respect of the immovable property. சுப்ரீம் கோர்ட்லயும் என்ன சொல்றாங்க, டைம் இஸ் நாட் தி எசன்ஸ் ஆஃப் த கான்ட்ராக்ட், டைம் இஸ் நாட் தி எசன்ஸ் ஆஃப் த கான்ட்ராக்ட் இன் ரெஸ்பெக்ட் ஆஃப் தி இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி. வென் எ டைம் இஸ் எசன்ஸ்,
time is the essence of the contract in respect of reconveyance and lease. ரெண்டுத்துக்கு மட்டும்தான், மற்றதுக்கு இல்லை. பட் சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அக்ரிமெண்ட்ல ரெண்டு பார்ட்டிகளும் அந்த ஒரு குறிப்பிட்ட செயலை செய்யறதுக்கு ஒரு காலக்கெடு நிர்ணயம் செய்திருந்தால், அதாவது பேலன்ஸ் சேல் பிரைஸ் கொடுக்கறதுக்கு இப் எனி டைம் லிமிட் இஸ் ஃபிக்ஸ்ட் இருந்தா, த பர்ஃபார்மன்ஸ் மஸ்ட் பி வித்இன் தி டைம் லிமிட். அதுக்கு மேல பண்ண முடியாது. இது எங்க சார் பாக்குறது? செக்ஷன் 55 ஆஃப் தி கான்ட்ராக்ட் ஆக்ட். செக்ஷன் 55 ஆஃப் தி கான்ட்ராக்ட் ஆக்ட்ல ஒரு செயலை செய்வதற்கு ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு சொல்லப்பட்டிருந்தால் அந்த காலக்கெடுவிற்குள் அந்த செயலை செய்ய வேண்டும். The promissory has to perform his part of contract within the time stipulated or within the time agreed. அப்படி அவர் செய்யல அப்படின்னு சொன்னா, இட் இஸ் ஆப்ஷன் ஆஃப் தி அதர் சைட் டு ட்ரீட் தி கான்ட்ராக்ட் ஆஸ் வாய்ட் ஆர் வாய்டபிள். அந்த டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க மேற்கொண்டு ஒரு பணம் கொடுக்குறீங்க, அதாவது 3 மாசத்துக்குள்ளார மீதி கிரையத்தொகை 5 லட்சம் கொடுக்கணும்னு அக்ரிமெண்ட்ல இருக்கு. 3 மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 1 லட்சம் கொண்டு போய் கொடுக்குறீங்க 5 லட்சத்துல, அதை அவன் வாங்கிட்டு கையெழுத்து என்டாஸ்மெண்ட் போட்டுட்டானா, ஹியர் டைம் இஸ் நாட் எசன்ஸ் ஆஃப் த கான்ட்ராக்ட். நீங்க என்டாஸ்மெண்ட் எப்போ போட்டீங்களோ அதுல இருந்து உங்களுக்கு 3 வருஷம் டைம் வந்துடும். ஆனா அந்த என்டாஸ்மெண்ட் போடும்போது என்ன பண்றான், 3 மாசம் ஒரிஜினலா டைம் கொடுத்துருந்தேன், 3 மாசம் முடிஞ்சு 4வது மாசம் இப்போ 1 லட்சம் ரூபா கொடுத்துருக்குற, மீதி 4 லட்சம் ரூபா இருக்கு, இந்த 4 லட்சத்தை இன்னே தேர்ந்து நீ 3 மாசத்துல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி கையெழுத்து போட்டிருந்தானா, எகைன் டைம் இஸ் தி எசன்ஸ் ஆஃப் த கான்ட்ராக்ட் ஹியர். சோ அக்கார்டிங் டு செக்ஷன் 55 ஆஃப் த கான்ட்ராக்ட், டைம் இஸ் தி எசன்ஸ் ஆஃப் த கான்ட்ராக்ட். When the parties have agreed to perform their respective obligation within the stipulated time. இப்போ நான் சுவாதியத்தில் இருக்கிறேன், அக்ரிமெண்ட் போட்டேன், அக்ரிமெண்ட்ல சுவாதியத்தில் இருக்கேன், டைம் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் டைம் போடுறதுக்கு எனக்கு டைம் முடிஞ்சு போச்சு. மை லிமிடேஷன் பீரியட் டு ஃபைல் யூ சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்பயர்ட் லேப்ஸ்ட், பட் ஸ்டில் ஐ ஆம் இன் பொசஷன் ஆஃப் தி ப்ராப்பர்ட்டி, கேன் ஐ மெயின்டைன் எ சூட் ஃபார் இன்ஜங்ஷன், கேன் ஐ யூஸ் தி பொசஷன் ஆஸ் எ ஸ்வேர் அகேன்ஸ்ட் தி வெண்டார், பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னால், சுப்ரீம் கோர்ட் செட் எஸ். 2005 12 SEC page 164. இப்ப சூட் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் நம்ம போடுறோம். சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் போடும் பொழுது எனக்கு இந்த சொத்தினுடைய சுவாதீனத்தை கொடுங்க அப்படின்னு அந்த பிரேயர் கேட்கணுமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். இப்ப லேட்டஸ்டா நம்ம ஹைகோர்ட்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் நீ கேட்கலன்னா யுவர் சூட் இஸ் நாட் மெயின்டெனபிள் சொல்லி அந்த ரூலிங் என்னன்னு சொல்ல விரும்பல. அதே மாதிரி இன்னொரு வழக்குல என்ன பண்ணுங்க, ஒரு அன்லிமிடெட் ஷேர், அண்ணன் தம்பி 4 பேரு, ஆளுக்கு 1/4 பங்கு இருக்கு, ரெண்டு தம்பிங்க மட்டும் ஒரு அக்ரிமெண்ட் போடுறான், இந்த சொத்த பாகம் பிரியாத பங்குன்னு சொல்லு, மீதி 2 பேரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடல, இந்த கையெழுத்து போட்டவன் மீதி பணத்தை வாங்கிட்டு கிரையம் பண்ணி கொடுக்க வரல. முதல் அதுக்கு முன்னாடி அன்டிவிடட் ஷேர் இன் த ப்ராப்பர்ட்டி வெதர் அக்ரிமெண்ட் வெதர் சேல் கேன் பி எஃபெக்டட்னா, யூ ஹாவ் டு வெரிஃபை செக்ஷன் 44 ஆஃப் தி டிபிஐ. அன்டிவிடட் ஷேர் கேன் ஆல்சோ பி எலினேட்டட் சோல்ட். ரைட், நான் அன்டிவிடட் ஆஃப் ஷேரை பொறுத்த வரைக்கும் அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன்,
அக்ரிமெண்ட் நான் போட்டு கேஸ் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் சூட் போட்டேன். நான் அன்டிமிடட் ஷேர் மட்டும் தான் நான் கேட்கறேன். நான் பொசஷன் கேட்க முடியுமா? இல்ல கேட்க முடியாது. அப்ப நீங்க என்ன கேட்கணும்? பார்ட்டிஷன் கேட்கணும். ஏன்னா ஐ ஐ ஆம் ஸ்டெப்ட் இன் டு தி ஷூஸ் ஆஃப் மை வெண்டார். எனக்கு ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டா நான் வந்து வெண்டாரோட இடத்துக்கு போயிடுவேன். வெண்டாருக்கு என்ன ரைட்டு? ஜாயிண்டா இருக்கிறான்னா அவன் பார்ட்டிஷன் கேட்கலாம். சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, you have entered an agreement to purchase the undivided offshore into property, but you have filed only a suit for specific performance. You have not sought for the relief of partition, so your suit is not maintainable. My suit was dismissed. This judgment of Supreme Court is also bad in law. Yeah, apdin sonna சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸுங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம டிகிரி கொடுக்குறோம்ல, அது வந்து டிகிரி என்ன, உனக்கு 3 மாசத்துக்குள்ள இந்த படத்தை நீ கிரையம் கொடு அப்படின்னு சொல்லி நம்ம பிளைன்டிஃப்க்கு டைரக்ஷன் கொடுக்குறோம். 3 மாசத்துல அவன் பணத்தை கட்டிட்டான் அப்படின்னு வச்சுக்குவான். 3 மாசத்துல அவன் பணத்தை கட்டிட்டான்னா செக்ஷன் 28 சப் கிளாஸ் 3 ஆஃப் தி ஸ்பெசிபிக் ரிலீஃப் ஆக்ட் படி அவன் என்ன பண்ணலாம்? எந்த கோர்ட் டிகிரி கொடுத்துச்சோ நல்லா தெரிஞ்சுக்கங்க, இட் வில் பி எ வெரி ஷாக்கிங் நியூஸ் டு தி பிராக்டிசிங் அட்வொகேட் இன்க்ளூடிங் மை செல்ஃப். என்ன பண்ணலாம்னா, அந்த கோர்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ் சொல்றோம் இல்லையா, அந்த ட்ரையல் கோர்ட், அந்த ட்ரையல் கோர்ட்லயே எனக்கு நீங்க ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ்ல டிகிரி கொடுத்துட்டீங்க, 3 மாசத்துல பணம் கட்ட சொன்னீங்க, 3 மாசத்துல பணம் கட்டிட்டேன், எனக்கு இந்த பிரதிவாதி கிரைய பத்திரம் எழுதி கொடுக்கல, எனக்கு கிரைய பத்திரம் எழுதி கொடுத்துட்டு சுவாதீனமும் கொடுங்க அப்படின்னு சொல்லி, ஈவன் வித்தவுட் லெவியிங் த டிகிரி இன் எக்ஸிக்யூஷன், ஹி கேன் வெரி வெல் ஃபைல் அண்ட் அப்ளிகேஷன் பிஃபோர் தி ட்ரையல் கோர்ட் ஆர் பிஃபோர் தி கோர்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ் to get a sale deed registered in his favor and to take delivery of the property. So EP podunengra avasiyame kedaiyadu, but we the advocates, even without knowing section 28 sub class 3 of the specific relief act, invariably after getting a degree for specific performance, we are putting the degree in execution, asking the court to execute sale deed, asking the court to deliver vacant possession of the property. That is not at all necessary. Why? உங்க இடம் இன்னொருத்தான் சுவாதீனத்தில் இருக்கிறான், உங்களுடைய இடம் நீங்க லீஸ் கொடுத்துருக்கீங்க, அவங்ககிட்ட இருந்து நீங்க கேட்கும்போது நீங்க ரெக்கவரி ஆபரேஷன் கேட்கறீங்க. ரெக்கவரி ஆபரேஷன் டிகிரி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த டிகிரியை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு நெசசரிலி டு லெவி த டிகிரி இன் எக்ஸிக்யூஷன் டு டேக் பிசிக்கல் பொசஷன் ஆஃப் த ப்ராப்பர்ட்டி. பட் ஹியர் ஒரு சேல் எழுதி கொடுத்துட்டா ஆட்டோமேட்டிக்கா அந்த பொசஷன் அவன் கொடுக்கணுமா வேணாமா? எழுதி கொடுக்குறவன் வேண்டா கொடுக்கணும்ல, அதுதான் செக்ஷன் 28(3)ல சொல்லிருக்காங்க. Once a degree for specific performance granted, once sale deed is executed, automatically possession has to be surrendered. You need not put a degree in execution, simply you can file an application before the trial court itself. This is section 28(3). இது எப்ப வாதி வந்து கோர்ட் சொன்ன மாதிரி சொன்ன டைத்துக்குள்ளார மீதி கிரைய பணம் கொடுத்துட்டா, ஒருவேளை பிரதிவாதி கோர்ட் நிர்ணயம் செய்த காலக்கெடுவிற்குள் மீதி கிரைய தொகையை கொடுக்காமல் இருந்தால் அதனுடைய கான்சிக்வன்ஸ் என்ன? பிரதிவாதி என்ன பண்ணுவான்? செக்ஷன் 28(8)ல ஒரு பெட்டிஷன் போடலாம். ட்ரையல் கோர்ட்லயே போட்டு நீதிமன்றம் எனக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுத்தீங்க, அவனை வந்து 3 மாசத்துல மீதி கிரைய பணம் கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டீங்க, ஆனா அந்த 3 மாசத்துல அவன் கிரைய பணம் கொடுக்கல, 3 மாசம் ஆச்சு, 6 மாசம் ஆச்சு, இப்ப 8 மாசம் ஆச்சு, 9 மாசம் ஆச்சு, அதனால அந்த டிகிரிய நீக்கிறவு செய்ய ரிசைன் பண்ணுங்க. சோ ஹி கேன் ஆஸ்க் ஃபார் ரெசிஷன் ஆஃப் தி டிகிரி அண்டர் செக்ஷன் 28. அண்டர் செக்ஷன் 28ல ஹி கேன் ஆஸ்க் ஃபார் ரெசிஷன் ஆஃப் தி டிகிரி. ஏற்கனவே அவன் சுவாதீனத்துல இருந்தானா, ஹி கேன் ஆஸ்க் ஃபார் ரீடெலிவரி ஆஃப் த ப்ராப்பர்ட்டி. சுவாதீனத்துல இருந்து உனக்கு என்னென்ன ப்ராபர்ட்டி கிடைச்சானோ அதெல்லாமே அவன் பிரதிவாதிக்கு கொடுக்கணும். சோ செக்ஷன் 28 இஸ் வெரி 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 கிளியர். எல்லாத்துட்டையும் கையில புக் இருக்கும், எடுத்து பாருங்க. 28 சப் கிளாஸ் 3. இப்ப suit for specific performance in respect of undivided offshore in the property na kuduthaachu. Ipo na panamum kattiten,
நான் பணம் கட்டினதுக்கு அப்புறம் தான் எனக்கு என்ன வரும் பார்ட்டிஷன் நான் கேட்க முடியும் மை ரைட் டு கிளைம் பார்ட்டிஷன் எப்ப வரும் த மொமெண்ட் ஐ பெய்டு தி என்டையர் சேல் பிரைஸ் அப்புறம் என்ன பண்ணலாம் அதே சூட்ல ஒரு பெட்டிஷனை போட்டு எனக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை பார்ட்டிஷன் பண்ணி கொடுங்க ரெண்டு பாகமா கொடுங்க ஒரு பாகத்தை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி யூ கேன் வெரி வெல் ஆஸ்க் ஃபார் பார்ட்டிஷன் ஆஃப் யுவர் ஆப் ஷேர் இன் தி ப்ராப்பர்ட்டி 28(3)ல இருக்கா அப்ப பார்ட்டிஷன் நீங்க எப்ப கேட்கணும் சூட் டிகிரி ஆனதுக்கு அப்புறம் நீங்க பணம் கட்டினதுக்கு அப்புறம் ஒரு ஐயே போட்டு அந்த ஐயோட நீங்க பார்ட்டிஷன் கேட்கலாம் கேஸ் போடும் பொழுதே You need not ask for partition of the property. Everything you can do. Suppose your suit is dismissed, how can you claim for partition? Then how can you ask for the recovery of personal the property in the main suit? Like everything you can do. Suppose your suit is dismissed. So this contingency, asking for recovery of possession, asking for delivery of possession, asking for partition will arise only the moment when the plaintiff complied with the conditions imposed on him by the court by depositing the entire sale price into court. So these two judgments of our Honorable High Court and Honorable Supreme Court, ana report aichilla ad seriya sir eppadi sir eduthukiradhe report aichu sir those judgments are judgment in personam and they are not judgment in rem it will not bind the subordinate judiciary enna the section 28(3) of the specific relief act court nudeya gavanathukku kondu pogala section 28(3) of the specific relief act has not been brought into the knowledge of the honorable high court and supreme court so if any judgment is rendered without noticing the relevant provisions of the law that judgment will not bind the subordinate judiciary this is the law of precedent even the lowest cadre of judiciary district municipality can ignore the judgment of the supreme court there are canton of decisions of supreme court judgment irukku supreme court janardhan namak theriyala adu supreme court judgment kudutta kannu muttu it bind appdi solla vena neenga paarenga oru mukkiyamaana sharathu oru sattam adha solli irukkaanga adha paakama judgment kudutta you just ignore it this is law of precedent so don't do the mistake at least hereafter don't levy the degree in execution for getting document registered in your favor and taking delivery of the property you are entitled to file an application in the trial court itself and get your degree ep potu ethana varsham time aagum namakku evlo naal time aagum Badnaja versus Era Sanjeev EATILL Sanjeev AR 2007 Notes of Cases Kerala page 70 AR 2007 notes of cases Kerala page 70 ellathukku or sandhegam vandrom sir court vande rendu maasathile meedi kerai panam kodukkanum solli pani kudupar ipa court nirnayam seidha rendu maasathukullara
அவனால இந்த வாதியனால இந்த பணத்தை கொடுக்க முடியல. இப்ப என்ன பண்ணலாம்? அவன் என்ன பண்றான்? ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு அஞ்சு மாசம் ரெண்டு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அஞ்சு மாசம் கழிச்சு ஒரு எக்ஸ்டென்ஷன் ஆஃப் டைம் கேட்கறான். இந்த பணம் மீறி கிரைய பணம் கொடுக்கறதுக்கு எனக்கு பெர்மிட் பண்ணுங்கன்னு சொல்லி அதை அலோவ் பண்ணிடலாமா? அந்த எக்ஸ்டென்ஷன் ஆஃப் டைம் எப்ப கேட்கணும்? கோர்ட் நிர்ணயம் செய்த கால கெடுவுக்குள்ள இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள கேட்கலாமா இல்ல எப்ப வேணாலும் கேட்கலாமா? அதிகாரம் இருக்கா? கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கு இல்லேன்னு சொல்லல. எக்ஸ்டன் பண்றதுக்கு கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கு. எப்ப போடணும்? அந்த கோர்ட் சொன்ன ரெண்டு மாசத்துக்குள்ள போட்டா நல்லது. அதுக்கப்புறம் நீங்க போட்டீங்கன்னா, ஆனா 90% of the High Court and Supreme Court cases la enna solranga, even after the expiry of the period for deposit the balance sale price, court has got power to extend the time to the plaintiff to deposit the balance sale price nu solranga. Nariya ruling appadi dhaan irukku, but my humble submission is suit for specific performance. என்ன நீ சொல்ற சூப்பர் ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ்ல? நான் கிரையா அக்ரிமெண்ட் போட்ட தேதியில இருந்து இந்த சொத்தை வாங்குறதுக்கு ரெடியா இருக்கிறேன், என்கிட்ட பணம் இருக்கு, அப்படிதான் ரெடினஸ் வில்லிங்னஸ் நீ பிளீட் பண்ணி கோர்ட்ல கேஸ் நடத்தி நீ ஆர்டர் வாங்குற. ரெண்டு மாசம் உனக்கு டைம் கொடுக்குது கோர்ட். அந்த ரெண்டு மாசத்துலயும் நீ பணம் கட்ட முடியாது, இன்னும் டைம் கொடுக்கல, டைம் வேணும் அப்படின்னா உங்ககிட்ட வந்து பணம் இருக்கா? ஆர் யூ மேன் ஆஃப் மீன்ஸ்? இருக்குதா? அப்ப ஹவு கேன் யூ ப்ரூவ் தட் யூ ஆர் ரெடி? அப்ப ஈஸி, இந்த கிராண்டிங் எக்ஸ்டென்ஷன் ஆஃப் டைம் ஆஃப்டர் தி டிகிரி இஸ் பாஸ்ட், இட் இஸ் அகைன்ஸ்ட் தி பேசிக் ருடிமெண்டரி பிரின்சிபல்ஸ் ஆஃப் தி ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ். பிகாஸ் இன் ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் பிளைண்டிஃப் மஸ்ட் பிளீட் தட் ஹி இஸ் ரெடி. ரெடி மீன்ஸ் தட் ஹி இஸ் ஹேவிங் ஒரே ஒரு ரூலிங் AR 1999, AR 1999 Supreme Court versus VC Alagappan. AR 1999 Supreme Court, page 918, VSP Chettiar firm versus VC Alagappan. சில டிகிரிகள் என்ன பண்றாங்க, பை மிஸ்டேக்கா இந்த ரெண்டு மாசத்துல பணம் கட்டுங்கிற விஷயத்தையே சொல்லிடுவாங்க, சொல்ல மறந்துடுவாங்க. அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து நீ எப்ப வேணாலும் பணம் கட்டலாம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. இட் டசன்ட் மீன் தட் டைம் இஸ் எக்ஸ்டெண்டட். இதுக்கு ரூலிங் பிரேம் ஜீவன் வெர்சஸ் கே எஸ் வெங்கட்ராமன் பிரேம் ஜீவன் வெர்சஸ் கே எஸ் வெங்கட்ராமன் ஏஆர் 2017 சுப்ரீம் கோர்ட் பேஜ் 623. சில அக்ரிமெண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா 3 மாதத்துக்குள் மீதி கிரையத் தொகையை கொடுத்து விட வேண்டியது. அவ்வாறு அவர் கொடுக்கவில்லை என்றால்
அவர் ஏற்கனவே கொடுத்திருந்த அட்வான்ஸ் தொகையை இழந்துவிட வேண்டியது அப்படின்னு இருக்கும். மீதி கிரயத்தொகையை கொடுக்கிற ஐடியா இருந்து நான் உங்களுக்கு கிரயம் செய்து கொடுக்க மறுத்தால் நீங்கள் நான் உங்களுக்கு நஷ்ட ஈடாக 2 லட்சம் ரூபாய் கொடுத்து விடுகிறேன், கிரயத்தை செய்து கொள்ள வேண்டியதில்லை அப்படின்னு இருக்கும். லிக்விடேஷன் ஆஃப் டேமேஜஸ் பேரு. டு சப்ஸ்டிடியூட் தி ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ், ஏதோ ஒரு காரணத்தினால நான் உனக்கு கிரயம் பண்ண கொடுக்கலன்னா நீ வந்து டேமேஜஸ் வாங்கிக்க, என்கிட்ட ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் கேட்காத அப்படின்னு சொல்லி இருந்தா இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு சார், இந்த அக்ரிமெண்ட்டை பேஸ் பண்ணி சூப்பர் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் போட முடியுமா சார்? ஏன்னா தெர் இஸ் எ கிளாஸ் இன் தி அக்ரிமெண்ட், லிக்விடேட்டிங் டேமேஜஸ் பேயபிள் டு தி வெண்டார். வெண்டார் வந்து கிரயம் செய்து கொடுக்கவில்லை என்றால் நம்ம அட்வான்ஸ் நம்ம திரும்ப வாங்கிக்கலாம், பிளஸ் அதோட டேமேஜஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்கு. அது மாதிரி இந்த ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் சூட்டு போட முடியுமா அப்படின்னு கேட்டா ஆன்சர் இஸ் லையிங் அண்டர் செக்ஷன் 23 ஆஃப் தி ஸ்பெசிபிக் ரிலீஃப் ஆக்ட். ஸ்பெசிபிக் ரிலீஃப் ஆக்ட் செக்ஷன் 23ல அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த கண்டிஷனே குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் அந்த வாதிய மீறி கிரயத்தொகையை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் ஏற்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி இருந்தால் டிகிரி ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் கேன் பி கிராண்டட். அப்படி கொடுக்கும் பொழுது டேமேஜஸ் கேட்கக்கூடாது, நீங்க நஷ்ட ஈடு கேட்கக்கூடாது. நீங்க சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் போடும்போது நான் மீதி பணம் கொடுக்க ரெடியா இருந்தேன், வேணும்னே எனக்கு கிரயம் பண்ணாம விட்டுட்டான், அதனால எனக்கு மன உளைச்சல் நஷ்ட ஈடு கொடுங்கன்னு சொல்லி நீங்க கேட்கலாம். யூ கேன் ஆல்சோ ஆஸ்க் ஃபார் டேமேஜஸ் அண்டர் செக்ஷன் 21 ஆஃப் தி ஸ்பெசிபிக் ரிலீஃப் ஆக்ட். பட் அந்த ரிலீஃப் நீங்க ஸ்பெசிபிக்கா கேட்டிருக்கணும், அந்த டேமேஜஸ் ரிலீஃப் நீங்க வந்து செக்ஷன் 21 ஸ்பெசிபிக்கா கேட்கணும். அதே மாதிரி ஆல்டர்னேட்டிவ் ரிலீஃப், நீங்க ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் சூட் போடுறீங்க, டைரக்டிங் தி பிளைண்டிவ் டிபெண்டன்ட் டு எக்ஸிக்யூட் சைல்ட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் கேட்டுட்டு, ஆர் இன் தி ஆல்டர்னேட்டிவ் டைரக்டிங் தி டிபெண்டன்ட் டு ரீஃபண்ட் தி அட்வான்ஸ் அமௌண்ட் ஆல்ரெடி ரிசீவ்ட் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. உடனே வாதி என்ன, பிரதிவாதி என்ன சொல்றான், அவரு பிரேயரே ஒண்ணு ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் கொடுங்க இல்லாட்டி நான் வாங்கின பணத்தை கொடுக்கணும்னு சொல்றாரு, வாங்கின பணத்தை நான் கொடுக்க ரெடியா இருக்கிறேன், ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியுமான்னு சொல்லக்கூடாது. ஒருவேளை நீதிமன்றம் வந்து இந்த பிளைண்டிப் இஸ் நாட் என்டைட்டில் டு கெட் தி டிகிரி ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் முடிவுக்கு வந்தால் மட்டும் என்ன பண்ணணும், கோர்ட் வில் கிராண்ட் தி ஆல்டர்னேட்டிவ் ரிலீஃப் ஆஃப் ரீஃபண்ட் ஆஃப் தி அட்வான்ஸ் அமௌண்ட். ஆனா ஆல்டர்னேட்டிவ் ரிலீஃப் நீங்க கட்டாயமா கேட்டிருக்கணும், அப்படி கேட்கலன்னா நீதிமன்றம் கொடுக்க கூடாது. நேமிச்சந்த் ஜெயின் அண்ட் அனதர் வெர்சஸ் ரவீந்திரன் அண்ட் அதர்ஸ் 2010 2 CTC பேஜ் 751. நீங்க ஆல்டர்னேட்டிவ் ரிலீஃப் கட்டாயமா கேட்கணும், அப்படி கேட்கலன்னா அந்த ரீஃபண்ட் ஆஃப் தி அட்வான்ஸ் அமௌண்ட் கோர்ட் கொடுக்க கூடாது. அதுக்கு ரூலிங் 2001 7 SEC பேஜ் 698. இப்ப அடுத்த இம்பார்ட்டன்ட் கேள்வி சார், சூப்பர் ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் போடாம டைரக்டா ரீஃபண்ட் ஆஃப் தி அட்வான்ஸ் அமௌண்ட் போட முடியுமா? அதுக்கு லிமிட்டேஷன் என்ன? அதுக்கு லிமிட்டேஷன் என்ன? சில ஜட்ஜ்மெண்ட்ல ரீஃபண்ட் ஆஃப் அட்வான்ஸ் அமௌண்ட்டுக்கு லிமிட்டேஷன் 3 இயர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, சில ஜட்ஜ்மெண்ட்ல 12 இயர்ஸ் அப்படிங்கிறாங்க.
3 years in the Article 47 of the Limitation Act. 12 years in the Article 62 of the Limitation Act. For money due on the existing 47 Limitation Act. Money due on the existing consideration. Article 47 of the Limitation Act. For money paid upon an existing consideration which afterwards fails. 3 years. Article 62 எடுத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, to enforce payment of money secured by a mortgage or otherwise charged upon immovable property. அதுக்கு 12 இயர்ஸ். ஒரு மார்கேஜ் அமௌண்ட் 12 இயர்ஸ், ரிடெம்ஷன் ஆஃப் மார்கேஜ் ஆர் அதர்வைஸ் சார்ஜ் அப்பான் தி இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டின்னு சொல்றாங்க. ஒரு ப்ராப்பர்ட்டில சார்ஜ் இருந்து அந்த பணத்தை அவன் கொடுக்காட்டி 12 இயர்ஸ்க்குள்ள நீங்க போடலாம்னு. இப்போ இந்த இடத்துல செக்ஷன் 54 டிபி ஆக்ட் வாங்க. ஆரம்பத்தில் நான் என்ன சொன்னேன், செக்ஷன் 54 agreement of sale, a contract for sale by itself does not create any interest or charge over the property. Agreement போட்டதுனாலே அந்த ப்ராப்பர்ட்டி அக்ரீட் டு பி சோல்ட் சார்ஜ் வருமா வராதுன்னு செக்ஷன் 54 சொல்லியாச்சு. அப்ப கேன் யூ இன்வோக் ஆர்டிகல் 62 ஆஃப் தி லிமிடேஷன் ஆக்ட்? ஐ வில் டெல் யூ, எ சார்ஜ் வில் பி கிரியேட்டட். உங்களுக்கு சார்ஜ் எப்ப கிரியேட் ஆகும் அப்படின்னு சொன்னா, ஒரு சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் போட்டிருந்து கோர்ட் வந்து அந்த ஸ்பெசிபிக்லி டிகிரி கொடுக்காம இருந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் ரிலீஃபா ரீஃபண்ட் ஆஃப் அட்வான்ஸ் அமௌண்ட் கொடுத்தாங்கன்னு வச்சுக்காங்க. அப்ப அந்த பணம் கொடுக்கற வரைக்கும் அந்த சொத்து மேல சார்ஜ் கிரியேட் ஆகும். இந்த சார்ஜுக்கு பேரு ஸ்டாச்சுட்டரி சார்ஜ். நார்மலா பை தி கான்டாக்ட் ஆஃப் த பார்ட்டிஸ் சார்ஜ் கேன் பி கிரியேட்டட் ஓவர் தி இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி. ஹியர் automatic creation of the charge, this is statutory charge. When the degree for specific performance is negatived and the court granting a degree for the refund of the advance amount, vandada automatic charge will be created under section 55 subclass 6 subclass b of the transfer of property act. So, can we file a suit for recovery of advance amount straight away without filing a suit for specific performance? Answer is in section 29 of the Specific Relief Act. Alternative prayer for rescission in suit for specific performance. A plaintiff instituting a suit for specific performance of contract in writing may pray in the alternative that if the contract cannot be specifically enforced, it may be rescinded and delivered up to be cancelled, and the court, if it refuses to enforce the contract specifically, may direct it to be rescinded and delivered up accordingly. அப்ப suit for specific performance நீங்க போடும்போது alternative relief ஆ நீங்க refund ஆ advance amount கேட்கணும். straight ஆ கேட்க கூடாதுங்கிறது என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையில் section 629 of the specific relief act is a bar. இதை வந்து கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணணும், ரிசர்ச் பண்ணணும். இப்ப ஐ டோன்ட் வாண்ட் டு கெட் எ டிகிரி வித் கெட் எ ப்ராப்பர்ட்டி ஃப்ரம் யூ, தென் வை டுட் ஐ ஃபெயில் யுவர் சூட் ஃபார் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ்? ஜஸ்ட் அவே ஐ வில் ஜஸ்ட் சென்ட் எ நோட்டீஸ் டு ரிசைன் தி கான்ட்ராக்ட், ஐ கேன் ஆஸ்க் ஃபார் ரீஃபண்ட் ஆஃப் தி அட்வான்ஸ் அமௌண்ட். நீங்க ரீஃபண்ட் ஆஃப் அட்வான்ஸ் அமௌண்ட் வாங்கணும்னா எப்போ வாங்க முடியும் அப்படின்னா, ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் கேட்கறதுக்கு உங்க நீங்க ரெடியா இருந்து வில்லிங்கா இருந்து ஏதோ ஒரு காரணத்தினால இந்த பிரதிவாதி கொடுக்காம இருந்தாதான் அப்ப நீங்க கேக்குறீங்க. So, unless you establish
that you are always ready and willing to perform your part of contract, you cannot ask for refund of the advance amount straight away. சரி இப்ப டிகிரி கொடுத்துட்டாங்க சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் இஸ் டிகிரீடு இதுல யாரு டிகிரி ஹோல்டர் வாதியா பிரதிவாதியா எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால் இருக்குங்கிற கேக்குற மாதிரி இருக்கு கேள்வி அப்படிதானே எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால் அதான் பதிலியா இருக்கா கொஸ்டின்லயே இருக்கு எட்டு கால்னு அப்ப டிகிரி ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் யார் டிகிரி ஹோல்டர் எல்லாரும் பிளைன்டிவ் பிளைன்டிவ் பிளைன்னு சொல்றீங்க மனசுக்குள்ளார இல்ல டிகிரி ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ்ல யாரு டிகிரி ஹோல்டர்னா போத் தி பிளைன்டிவ் அண்ட் டிபெண்டன்ட் ஆர் டிகிரி ஹோல்டர்ஸ் ரெண்டு பேருமே டிகிரி ஹோல்டர் ஏன்னா ஆர்டர் 20 ரூல் 12 ஏல என்ன சொல்லணும் கோர்ட்டு மூணு மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ளார நீ பணத்தை கட்டு பணத்தை கட்டிட்டானா ஹீ கேன் எக்ஸிக்யூட் எ டிகிரி தென் பிளைன்டிவ் பிகம்ஸ் எ டிகிரி ஹோல்டர் அந்த மூணு மாசத்துல பணத்தை கட்டலன்னு வச்சுக்கோங்க பிரதிவாதி என்ன பண்ணலாம் இவன் பணத்தை கட்ட சொல்லி மனு போடலாம் அதே கோர்ட்ல அப்ப ஹி பிகம்ஸ் டிகிரி ஹோல்டர் இது டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் எக்ஸாம்ல உங்களை கொலை போடுறதுக்கு கேட்பாங்க ஹூ இஸ் எ டிகிரி ஹோல்டர் இன் எ சூட் ஃபார் இன் எ டிகிரி ஃபார் கிராண்டிங் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் எல்லாரும் கண்ண மட்டும் என்னையா யாரு பேர்ல டிகிரியோ அவன் தானே டிகிரி ஹோல்டர் எழுதிட்டு வரக்கூடாது போத் தி பிளைன்டிவ் அண்ட் டிபெண்டன்ஸ் ஆர் டிகிரி ஹோல்டர் இன் எ டிகிரி ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் இப்போ இந்த 2018 ஆக்ட் 18 வரதுக்கு முன்னாடி கோர்ட்டுக்கு ஒரு டிஸ்கிரிஷன் கொடுத்துருந்தாங்க நார்மலா நம்ம வந்து என்ன சொல்றோம் அவர் கோர்ட்டை இட் இஸ் அ கோர்ட் ஆஃப் லா ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் இது கோர்ட் ஆஃப் ரெக்கார்ட் கோர்ட் ஆஃப் லா வி கான்ட் சே தட் இட் இஸ் அ கோர்ட் ஆஃப் ஈக்விட்டி ஈக்விட்டிக்கு இங்க வேலையே கிடையாது ஏன்னா ஈக்விட்டி ஃபாலோஸ் லா ஆனா இந்த 2018 அமெண்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி செக்ஷன் 20 ஒரு செக்ஷன் இருந்துச்சு நவ் தட் செக்ஷன் 20 இஸ் கம்ப்ளீட்லி ரிப்பீல்டு அந்த செக்ஷன் 20 இன்வோக் பண்ணி நீதிமன்றம் என்ன பண்ணும் தன்னுடைய டிஸ்கிரிஷனரி பவரை பயன்படுத்தி நல்லா புரிஞ்சுக்காங்க டிஸ்கிரிஷனரி பவர் இஸ் சம்திங் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் இன்ஹரண்ட் பவர் இன்ஹரண்ட் பவர் இஸ் அண்டர் செக்ஷன் 151 ஆஃப் சிபிசி கோர்ட்டுக்கு இன்ஹரண்ட் பவர் வந்து அதுல சேவிங் அது ஏற்கனவே இன்ஹரண்ட் பவர் இருக்கு சிபிசில சொல்லாத ஒரு விஷயத்தை இருந்தா கோர்ட் கேன் இன்வோக் இட் இன்ஹரண்ட் பவர் அண்ட் கிராண்ட் தட் ரிலீஃப் இங்க டிஸ்கிரிஷனரி பவர் என்ன அக்ரிமெண்ட் ரெஜிஸ்டர்ட் அக்ரிமெண்ட் வேலிட் அக்ரிமெண்ட் என்போர்சபிள் பிளைன்டிஃப் இஸ் ரெடி அண்ட் வில்லிங் இன் டைம் ஹி ஹஸ் இஷ்யூட் தி நோட்டீஸ் பக்காவா இருக்கு 100% ஜெனூனஸ் ஆன் தி பார்ட் ஆஃப் தி பிளைன்டிஃப் ஆனா நீதிமன்றம் என்ன பண்ணோம் தனக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிஷனரி பவரை பயன்படுத்தி கோர்ட் கேன் ரெஃப்யூஸ் டு கிராண்ட் எ டிகிரி ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு வாதியை பிடிக்கல வாதி வக்கீலை பிடிக்கல ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி டிஸ்கிரிஷனரி பவரை யூஸ் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணலாம் எதுக்காக இந்த டிஸ்கிரிஷனரி பவர் கொடுத்துருந்தாங்கன்னா நார்மலா ஒரு மனுஷன் ஒரு சொத்தை வாங்குவான் எப்ப வாங்குவான் பணம் கையில் இருக்கும்போது சொத்தை வாங்குவான் அதே மனுஷன் அந்த சொத்தை வாங்கினதை எப்ப விற்பான் அவனுக்கு ஏதோ ஒரு பொருளாதார நெருக்கி ஒரு தேவைக்காக சொத்தை விற்க வாதி முறைப்படி நடந்திருக்கணும் அப்படி முறைப்படி அக்ரிமெண்ட் போடுறேன் அக்ரிமெண்ட் போட்டமே மூணு மாசத்துல மீதி கல்யாணம் பண்ண தரேங்கிறான் ஒரு மாசத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு எனக்கு ஒரு மாசத்துல மாப்பிள்ள அமெரிக்கா இருந்து வந்து கல்யாணத்தை பண்ணுங்கிறாரு நான் அவங்ககிட்ட போய் கேட்கிறேன் மூணு மாசம் டைம் கொடுத்துரு மீதி கல்யாணம் பண்ண உனக்கு கொடுக்க முடியும்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன் அக்ரிமெண்ட் போட்டு எனக்கு என்ன பிரயோஜனம் இந்த மாதிரி கண்டிஞ்சன்ஸ் தான் கோர்ட் கேன் எக்ஸர்சைஸ் டிஸ்கிரிஷனரி பவர் ஈவன் தோ இந்த அக்ரிமெண்ட் இஸ் வேலிட் என்போர்சபிள் அண்ட் பைண்டிங் ஸ்டில் கோர்ட் ஹஸ் காட் பவர் பிலினரி ஆஃப் பவர் டு எக்ஸர்சைஸ் இஸ் டிஸ்கிரிஷனரி பவர் டு ரெஃப்யூஸ் டு கிராண்ட் எ டிகிரி ஃபார் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் தட் இஸ் வை இன் த எர்லியர் பீரியட் த கோர்ட் டீலிங் வித் எ கேஸ் ஆஃப் ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் இஸ் நோன் ஆஸ் கோர்ட் ஆஃப் கன்க்ளூசிவ்னஸ் ஆர் கோர்ட் ஆஃப் எக்ஸ்க்ளூசிவ்னஸ் Now, no such power is conferred on the presiding officer dealing with a case for unspecific performance. அது இல்ல, இப்ப எடுத்தாச்சு. So, இப்ப suit for specific performance எப்படி போடணும் அதுல என்னென்ன pleadings இருக்கணும் அதுக்கு எவ்வளவு ஸ்டாம்ப் ஒட்டணும்
டிகிரி எப்படி இருக்கணும், ஆல்டர்னேட்டிவ் ரிலீஃப், அடிஷ்னல் ரிலீஃப் எப்பப்பெல்லாம் கேட்கணும், கேட்டால் தான் கொடுக்கணுமா, கேட்காம தட்டுனால் தான் கொடுக்கணும், இல்லாட்டி கொடுக்கக்கூடாது. இது வந்து தொல்லுமன் டிகிரி ஃபைனல் டிகிரி மாதிரி ட்ரீட் பண்ணணும். தனியாக இபி போட வேண்டாம், அதே ட்ரையல் கோர்ட்லேயே நீங்கள் மனு போடலாம். பீரியட் ஆஃப் லிமிடேஷன் என்ன எல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன். ஐ ஹோப் நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் சூட்டை இனிமேல் போடும் போது ஒன்றுக்கு ரெண்டு தடவை நான் சொன்ன அந்த லெக்சரை காதில் வாங்கிக்கிட்டு திங்க் பண்ணி நல்லபடியாக போடுவீங்கன்னு நினைக்கிறேன். சோனு சோனு கேட்டுக்கிறாரு, வாட் ஆர் ரெமெடிஸ் அவைலபிள் ஃபார் தி பர்ச்சேசர் பெய்டு சம் அமௌண்ட் டு தி வெண்டர் இஃப் த கேஸ் ஆர் டிஸ்மிஸ் அண்டர் செக்ஷன் 19 ஆஃப் தி ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட். பட்ட நாமம் தான், அவ்வளோதான். ஒன்ஸ் த சூட் இஸ் டிஸ்மிஸ்டு ஆல்டர்னேட்டிவ் ரிலீஃப் கேட்டு செக்ஷன் 19 சப்சிக்வன்ட் பர்ச்சேசர் ப்ரூவ் பண்ணிட்டா, அதான் எதாவது நான் சொல்றேன்னே, நீங்கள் சூட் ஃபார் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் போடுறீங்க வித்தவுட் ஆஸ்கிங் ஃபார் ஆல்டர்னேட்டிவ் ரிலீஃப், இப்போ சூட் ஃபார் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் இஸ் டிஸ்மிஸ்டு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சூட் ஃபார் ரெக்கவரி ஆஃப் மனி போட முடியுமா, நீங்கள் போட முடியாது. பிகாஸ் யூ ஹவ் வேவ்ட் யுவர் ரைட், ரைட் இஸ் கிவன் டு யூ அண்டர் செக்ஷன் 22 ஆஃப் தி ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட். ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் கேட்கணும், சப்சிக்வெண்டாக யூ கேன் நாட் ஃபைல் தி சூட் ஃபார் ரெக்கவரி ஆஃப் மனி, உங்களுக்கு பணம் கிடைக்காது. சார் கைல கிவ் நோட் ரிகார்டிங் இன்ஜெக்ஷன், அது அடுத்த அடுத்த செஷன் மா, திஸ் இஸ் ஒன்லி ஃபார் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ். சார் ரெக்கமெண்டட் புக்ஸ் மதுமிதா இஷ்யூஸ் ஃபார் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ், இஷ்யூஸ் ஆஃப் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் கேட்டிருக்காங்க. சிஜே எக்ஸாம் திஸ் இஸ் ஃபார் ஸ்பெசிஃபிக். ஆமா, ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி கேஸ் கோஸ் ஆன் இட் ஓன் மெரிட்ஸ் மா. Plaintiff பொறுத்த வரைக்கும் whether the plaintiff has pleaded his readiness and willingness to purchase the property, whether the suit is in time, whether the plaintiff has performed his part of obligation within the stipulated time as mentioned in the sale agreement. These are all common issues in a suit for specific performance. அக்ரிமெண்ட்ல போட்டு எவிடன்ஸ் போட்டு சப்சிக்வன்ட் பர்ச்சேஸ் இருந்தா இஷ்யூஸ் மே வந்து வேரி. அது நிறைய நான் வந்து சூட் பார் ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளம் நிறைய ப்ராப்ளம் எழுதி வச்சிருக்கேன். இட் வில் பி போஸ்டட் ஒன் ஆஃப்டர் அனதர், யூ வில் நோ. ரெக்கமெண்ட் புக்ஸ் ஃபார் லிமிடேஷன் ஆக்ட் அண்ட் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ். ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் அவதார் சிங் அண்ட் ஈஸ்டர்ன் புக் ஹவுஸ், இந்த ரெண்டு புக்கும் ஐ அம் ரெக்கமெண்டிங் கமெண்ட்ரிஸ் ஓட தான். அவதார் சிங், ஈஸ்டர்ன் லா புக் ஹவுஸ். As per section 19 subsequent purchaser has to prove his bona fideness, but he can take a defense of readiness and willingness of the plaintiff, cannot be contradictory. No, you are mistaken. Puvanan sir, I am seeing you throughout, no problem. Adavadhu subsequent purchaser enna pannanum, he has to show his bona fide. நான் வந்து ஏற்கனவே இருக்கிற அக்ரிமெண்ட் எனக்கு தெரியல, நான் வந்து பணத்தெல்லாம் கொடுத்துட்டேன், நல்ல இடத்துல வாங்கிட்டேன்னு ப்ரூவ் பண்ணணும். அதே சமயத்தில் என்ன பண்ணனா, அந்த ரெடினஸ் அண்ட் வில்லிங்னஸ் பிளைண்டிஃபுக்கு இல்லை அப்படின்னு யார் சொல்லுவா, யார் இந்த பிள்ளை ரைஸ் பண்ணா, டிஃபென்ஸ் எடுப்பா? வெண்டார் தான் எடுப்பான். வெண்டார் எக்ஸ்பர்ட் ஆகிட்டான்னு வச்சுக்காங்க, வரவே இல்லைன்னு வச்சுக்காங்க, தட் ரெமிடி இஸ் அவைலபிள் டு தி சப்சிக்வன்ட் பர்ச்சேசர். அவங்க என்ன பண்ணலாம், இந்த வாதிக்கு பணமே கிடையாது, இவன் பிச்சைக்கார பைய, அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு மாற்றி விட்டுட்டு கையெழுத்து வாங்க பார்க்குறான் அவன், இவனுக்கு வந்து வில்லிங்னஸும் கிடையாது ரெடினஸும் கிடையாது அப்படின்னு யூ கேன் எஸ்டாப்ளிஷ். File invoking section 29 which was dismissed, can I file for a suit for specific, how it could be ma, you have filed a suit for recovery of money that was dismissed, how can you file a suit for specific performance? Because once you have filed the suit for recovery of money na, you are waiving your right to get a degree for specific performance. Apparent res judicata will apply. ஆமாம், இப்போல்லாம் இதெல்லாம் போயிடுச்சுமா, அதெல்லாம் வந்து செக்ஷன் 20 டிஸ்கிரிஷனரி பவர் இருக்கும் பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், அப்போ இந்த எஸ்கலேஷன் ஆஃப் சேல் ப்ரைஸ் அக்ரிமெண்ட் போடும் பொழுது 10 லட்சம் ரூபா இந்த சொத்து, 10 வருஷம் கேஸ் நடக்குது, இப்போ 1 கோடி ரூபா ஆயிடுச்சு, இந்த எஸ்கலேஷன் ஆஃப் சேல் ப்ரைஸ்னால டிகிரி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது, டிகிரி கேன் பி கிராண்டட். அதே மாதிரி இன்அடிக்குவசி ஆஃப் சேல் ப்ரைஸ், அதாவது ஒரு சொத்தினுடைய மதிப்பு வந்து 10 லட்சம் ரூபா, ஆனால் அக்ரிமெண்ட் போட்டது 5 லட்சத்துக்கு அப்படின்னு அதையும் நீங்கள் சொல்லக்கூடாது, ஏன்னா தென் ஹீ வில் பி ஏ lucky purchaser. So that theory now gone away, and because after this amendment illa adukku ungalku ruling venana, just I will tell you, take down Saradamani Kandappan versus Rajalakshmi 1997 1 CTC
page 628. Chandrani case 1993, 1 SEC, page 519. KS Vaidyanathan case 1997, 1 CTC, page 628. 1993, 1 SEC, 579, Chandrani case, 1997, 1 CTC, page 628. Yes, limitation can be taken as an issue in a specific performance. Validity of the document, whether the document was legally valid, enforced, you can raise the plea, you can raise the issue. Sindhu, sir, 2002 versus mentioned as a return of advance amount can be given as consequently, even if not asked for by the plaintiff, as it would amount to unjust enrichment, if possible, kindly explain and discuss. 2022 CTC 324 national, huh? Okay. Then, one second. Order 2, Rule 2. 2022 CTC 394, but actually, on the citation of Paklama, but you have said that, advance amount, you have to pay, consequence relief, it is not the consequence of relief because Section 22 is clear. In addition to the relief of specific performance, you can ask the further relief advance amount. So, if Section 22 is not brought to the knowledge of the court, then it will be judgment in persona. That it will not bind. Estoppel under Section 150 na sonna nama vandhena first adhaman na sonna nane rule of estoppel will apply agum solli thirumba kurichikanga. 1976 3 SEC, page 119, 2007 4 MLJ, page 485. Unregistered, insufficiently stamped partition deed can be marked in evidence for the purpose of applying the rule of estoppel. 1976 3 SEC, page 119, 2007 4 MLJ, page 485. Next. Any more questions? Any doubt? Out of the scope of this subject, can proceed for injunction against sub-registrar to not to register received or saved payment maintainable. Emma, register, case போடுறீங்க? Register மேல நீங்க கேஸே போட முடியாதுமா? Suit for specific performance vendor மேல தான் போட முடியும். Register வந்து not to register the sale deed நீங்க கேட்கவே முடியாது. நீங்க என்ன கேட்கலாம்? Not to encumber or alienate the property in against vendor கேட்டுட்டு அந்த ஆர்டர் காப்பியை you can communicate to the concerned sub-registrar. Then sub-registrar will make a note of it in book 1 entry. அதில் அவர் பண்ணிக்குவாரு. You cannot file a suit against sub-registrar with a request not to register the document. Stamp duty, registration fees எல்லாம் கரெக்டாக இருந்தால் it is his duty to register the document. You can ask for an injunction only against your vendor, not to encumber or alienate the property. Then you can communicate the same set order to the concerned sub-registrar. Then he will make an entry and he will not register the document. Then? I think that's all, Lingi sir. I don't think there is any more questions in the chat maybe. Box, Lingla. Yes. Maybe. Yes, sir. Maybe, madam. Yes. Thank you. Thank you so much, sir. Thank you. It was really excellent sessions all 3 days. Thank you friends for joining in today and I wish you all luck. Tomorrow we are having a break day. Next week we'll be having continuous sessions. Tomorrow we are having a break day. Sir is having another session in one other academy. So we are not having. Next week sir will be there with us Friday, Saturday and Sunday. This Sunday sir is not taking any session. Best book for DJ exam under Kerala government. One second, eh? I won't recommend any book. Na, nariya book varude.
டிஜே எக்ஸாமுக்கு நிறைய புக் தமிழ்ல வருது இங்கிலீஷ்ல வருது பட் டோன்ட் பை தட் புக்ஸ் எதையுமே நீங்க வாங்காதீங்க அதெல்லாம் அப்படியே ஜஸ்ட் அப்படியே இயர் சங் காப்பி மாதிரி அதுல இருந்து அச்சூஸ் அப்படின்னு கேட்பாங்க அது மாதிரிலாம் கேள்வி கேட்க போறதே இல்லை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் சொல்லி அதுல இருந்து அவங்களுக்கு உங்களை வந்து கிரில் பண்ண போறாங்க அதனால நீங்க வந்து நிறைய படிங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் படிங்க இது மாதிரி லெக்சர் இருந்தா கிடைச்சதுன்னா சான்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க யூ கேன் என்ரிச் யுவர் யுவர் செல்ஃப் டோன்ட் பை எனி புக் மார்க்கெட்ல கிடைக்கிற புக்கை நீங்க வாங்கவே வாங்காதீங்க இட்ஸ் ஆஃப் நோ யூஸ் Thank you, sir. Thank you. Sir, நம்ம எழுதுற answer sheet தான் சார் பெஸ்ட் புக்கா வரணும்னு நினைக்கணும் சார் டிஜேக்கு நம்ம answer sheet தான் பெஸ்டா வரணும் அதுதான் அடுத்தவங்களுக்கு ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு புக்குன்னு வச்சிருக்கணும் Thank you, sir. On behalf of all the participants and legal elite, it is a great pleasure listening to you.